ஓம் நமோ ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் மெல்டு வரவேற்கிறேன். இதுல இப்ப பிராணத்தில இருந்து ஆரம்பிக்கலாம். கமலாவணி மாதாஜி நீங்க ஆரம்பிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயாம் சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं सदापितं येन भूतले स्वयं रूपः तदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपद कमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान् वितांश्च हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगत्पते गोपेश गोपिका कांदार राता कांदा नमोस्तुते तप्त कांचन गौरांगी राते वृंदावनेश्वरी वृषभानु सुते देवी प्रणमामि हरिप्रिये वांचा कल्प तरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्ये देवाय गो ब्राह्मण हिताय च जगत् हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादान्य कृष्ण प्रमे व्रताय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौर संतिराय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्ण प्रस्थेय भूतले श्रीमते भगवती वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्शेष शून्यवादी पाश्चंताय देश तारिणे. जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौरव भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. நம்மளோட 12th chapter. Yes. हरे कृष्ण. ஐஸ்வர்யா மாதாஜி ஃப்ரீயா தானே? இன்னைக்கு படிக்கலாம் இல்லையா உங்களுக்கு? படிக்கிறேங்க மாதாஜி. ஆரம்பிச்சு. हरे कृष्ण माताजी. मय्येव मन अतत्स्वा मयि बुद्धिं निवेशय निवसिष्यसि मय्येव अत ऊर्ध्वं न संशयः. मयि ऊर्ध्वम् अत ऊर्ध्वं न संशयः. மயி என் மீது ஏவ நிச்சயமாக மனதை அதத்ஸ்வ நிறுத்தி மயி என் மீது புத்திம் அறிவு நிவேஷய செலுத்தி நிவசிஷ்யசி நீ வாழ்வாய். மயி எண்ணில் ஏவ நிச்சயமாக அத ஊர்த்வம் அதில் ந என்றுமில்லை சம்சய சந்தேகம். முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. பொருளுரை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் அவருடன் நேரடியான உறவில் வாழ்கிறான். எனவே ஆரம்பத்தில் இருந்தே அவனது நிலை தெய்வீகமானது என்பதில் ஐயமில்லை. பக்தன் பௌதீக தலத்தில் வாழ்வதில்லை, அவன் கிருஷ்ணரில் வாழ்கிறான். இறைவனின் திருநாமத்திற்கும் இறைவனுக்கும் வேறுபாடு இல்லை. எனவே பக்தன் ஹரே கிருஷ்ண ஜபம் செய்யும் போது
கிருஷ்ணரும் அவரது அந்தரங்க சக்தியும் அவனது நாவில் நடனமாடுகின்றனர். அவன் கிருஷ்ணருக்கு உணவு படைக்கும் போது கிருஷ்ணர் அந்த உணவுப் பொருட்களை நேரடியாக ஏற்றுக்கொள்கிறார். மேலும் அவரது பிரசாதத்தை உண்ணும் பக்தன் கிருஷ்ணமயமாகின்றான். கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் இந்த வழிமுறை பகவத்கீதையிலும் இதர வேத இலக்கியங்களிலும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இத்தகைய தொண்டில் ஈடுபடாதவன் இது எவ்வாறு சாத்தியம் என்பதை புரிந்து கொள்ள இயலாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 12th சாப்டர்ல நான் சொன்னேன் இல்லையா, பக்தி இந்த சாப்டர் தட் இஸ் பக்தியோட மையமா வச்சு இந்த 12வது சாப்டர்ல முடியாது, 7ல இருந்து 12. அப்போ ஒரு விதா அவர் வந்து படிப்படியா இறங்கி வந்து சொல்றாங்க. என்னை நினைத்து நன்னா வழிபடு, அது முடியலைன்னா வேற என்ன பண்ணலாம், அது முடியலைன்னா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு நமக்கு வந்து அவ்வளவு என்னது ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லி கொடுக்குறேன். சோ பகவான் இதுல என்ன ஸ்லோகத்தோட மீனிங் என்ன கொடுத்திருக்கு, முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக, இவ்வாறு நீ எப்போதும் என்னையே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னார், எது எடுத்தாலும் இனி என்னையே வழிபடு அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி அந்த ஸ்லோகம் மாத்திரம் முடிச்சிடலாம். 7, 6, 7. இதுல என்ன கொடுத்தார், தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி அனன்ய பக்தி சொல்றாங்க இல்லையா, ஒண்ணுமே there should not be any deviation at all. டோட்டலி பகவானை கான்சென்ட்ரேட் பண்ணி பகவான்கிட்டயே பக்தி செலுத்தி அந்த மாதிரி பண்ணணும். முடியுமா நம்மளால? பண்ணணும்னு சொல்றார். ஃபர்ஸ்ட் அது அந்த நிலை. எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை அந்த மாதிரி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிரித்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்று கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுவனாக நான் இருக்கிறேன். ஆனா இந்த மாதிரி உங்களுக்கு பண்ண முடியலைன்னா திஸ் இஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இது என்ன ஸ்டெப்? அனன்ய பக்தி ஸ்டெப். அது முடியலைன்னா இப்ப அவர் 2வது நிலை சொல்றார். உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. மனசு வந்து கண்ட்ரோல் பண்ணி பகவான்கிட்ட வந்து லயிக்கவே. இவ்வாறு நீ எப்போது இந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணேன்னா அப்ப நீ என்ன காரியம் பண்ணாலும் டோட்டலி என்னை வந்து என்க்ராஸ்டா நீ வந்து நினைத்துன்னு பண்ணலாம் அப்படின்னு. அப்புறம் வேற என்ன சொல்ற, அந்த மாதிரி இப்போ படிச்சு விடுறேன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் அவருடன் நேரடியான உறவில் வாழ்கிறான். நல்ல பக்தி தொண்டு இருக்கும்போது என்ன, ஆஸ் குட் அஸ் பகவான் முன்னாடி பிரத்யட்சமா இருக்கிறா போலயும் இவன் வந்து அந்த மாதிரி பரிவான் எல்லாம் பண்றதெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். பகவானுக்கு வேண்டி பண்றான்னா ஆக்சுவல் பகவான் இருக்கார், அவருக்குதான் பண்றாரு. அவரு உணவு படைக்கிறாருன்னா பகவான் இருக்கார் முன்னாடி, அவருக்கு வந்து உணவு கொடுக்கிறார் சாப்பிடறதுக்கு. அந்த மாதிரி இருக்கும். அவனது நிலை தெய்வீகமானது என்பதில் ஐயமில்லை. எனவே ஆரம்பத்திலிருந்தே அவனது நிலை தெய்வீகமானது என்பதில் ஐயமில்லை. பக்தன் அதே போலதான் பக்தன் நம்ம எல்லாருமே அந்த இதுலதான் ட்ரைனிங் பண்றோம். பகவான் இருக்கார், நம்ம முன்னாடி இருக்கார், அவருக்கு மாலை சாத்தணும், அவர் இருக்கார், அவர் சுவாசம் விட்டு இருக்கு, அவர் நம்மளை பாக்குறார், அவருக்கு உணவு படைக்கணும். இந்த மாதிரி இதுலதான் நம்ம இருக்கோம். முதல்ல இருந்து நம்ம அந்த மாதிரிதான் பிராக்டிஸ் பண்றோம். பக்தன் பௌதிக தளத்தில் வாழ்வதில்லை, அவன் கிருஷ்ணரை வாழ்கிறான். இறைவனின் திருநாமத்திற்கு இறைவனின் திருநாமத்திற்கும் இறைவனுக்கும் வேறுபாடு இல்லை. பகவானோட பேரு சொல்றதுல என்னது, அதுலயே அவர் இருக்கார். அந்த பேர்லயும் அவ்வளவு பொட்டன்சி இருக்கு. ஒரு விக்ரம் வச்சுதான் வழிபடணும் அந்த மாதிரி கிடையாது. அவரோட பேரு சொல்ல சொல்ல as good as நம்ம வந்து அவருக்கு ஜப்பம் இதுதான் பண்றா போல, அவருக்கு என்னது பிரேயர் பண்ணி அவங்களுக்கு ஆஃபர் தொழறா போலதான். அப்ப எனவே பக்தன் ஹரே கிருஷ்ணா ஜபம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. எனவே பக்தன் ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்யும் போது கிருஷ்ணரும் அவரது அந்தரங்க சக்தியும் அவனது நாவில் நடனமாடுகிறது. அப்ப ஹரே கிருஷ்ணா சொல்லும்போது எனக்கு டோட்டலி இஸ் என்க்ராஸ். நம்ம எல்லாம் பக்தர்கள்லாம் அந்த மாதிரிதான் அப்ப இந்த மாதிரி ஆயிடுவோம். நம்ம இன்னும் ஆகலைன்னா இன்னும் போக போக அந்த மாதிரி ஆயிடும். நம்ம மனதெல்லாம் அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, ஹரே கிருஷ்ணருடன் அவன் வந்து இருக்கிற போல அந்த மாதிரி ஆயிடும். அவரது அந்தரங்க சக்தியும் அவனது நாவில் நடனமாடுகின்றனர். அவன் கிருஷ்ணருக்கு உணவு படைக்கும் போது கிருஷ்ணர் அந்த உணவை பொருட்களை நேரடியாக ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா பக்தனோட கையில இருந்து ஏற்றுப்பார். பகவானுக்கு படைக்கணுமே, இது என்னோட டியூட்டி பண்ணணும். ஆனா என்னது லவ்விங் அண்ட் அஃபெக்ஷனோட கொடுக்கணும். இது ஒரு டியூட்டியா நம்ம வந்து பண்ணணுமே அப்படின்னு பண்ணும்போது அவர் ஏத்துக்க மாட்டார். அது பிரபுபாத் அவர் இதுல சொல்லியிருக்காரு. அவர் ஏன் ஏத்துக்கணும்? அவர் என்ன பசிச்சுன்னு உங்க வீட்டுக்கு வராரா? இல்லையே. அவருக்கு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால நீங்க வந்து ஆசையா கொடுக்குறீங்க இல்லையா, அது ஏத்துக்கிறதுக்கு அவர் வந்து கீழறங்கி வந்து அவர் ஏத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்காரு. அப்ப நம்மளோட அந்த பாவனை எப்படி இருக்கணும், ஆஹா எங்க வீட்டுக்கு வாங்க, நான் கொடுக்கறத நீங்க எடுத்துங்க, அந்த மாதிரி பாவனை இருக்கணுமே தவிர பகவான் பசிக்கிறது என்னால கொடுத்து முடிச்சு விடலாம் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ரொம்ப அழகா சொன்னாங்க அந்த இது. மேலும் அவரது பிரசாதத்தை உண்ணும் பக்தன் கிருஷ்ணமயம் ஆகிறான். எல்லாருமே அதனாலதான் பிரசாதம் கொடுக்கணும். ரொம்ப நம்ம இஸ்கான்ல வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பிரசாதம் சாப்பிட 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 சித்த சுத்தி ஏற்படும், நல்ல ஒரு அறிவு எல்லாம் ஆன்மீகமான அந்த ஒரு இதுல நம்ம தளத்துல வந்துவிடும்.
கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் இந்த வழிமுறை கீதையிலும் இதர வேத இலக்கியங்களிலும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இத்தகு தொண்டில் ஈடுபடாதவன் இது எவ்வாறு சாத்தியம் என்பதை புரிந்து கொள்ள இயலாது. அப்ப இதுல நம்ம எல்லாம் ஈடுபட்டு இருக்கிறதுனால புரியும். அது யாரு ஈடுபட்டு அது எப்படி இப்படி சாத்தியமாகும், அது எப்படி பகவானை அவன் அப்படி உணர்ந்து எப்படி கொடுக்குறான்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குரியாதான். ஆனா அதை பண்ணி பார்த்தாதான். எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? கீதா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதசித்தம் சமாதாதும் கீதா மாதாஜி, கீதா மாதாஜி ஒரே நிமிஷம். கீதா மாதாஜி ஆரம்பிச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதசித்தம் சமாதாதும் நா சக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாச யோகேன ததோ யாம் இச்சாப்தும் தனஞ்சயா. அத இருப்பின் எனவே சித்தம் மனதை சமதாதும் நிலைநிறுத்த நான் இல்லை. சக்னோஷி இயல மயி என் மீது ஸ்திரமாக அப்பியாச யோகேன பக்தி தொண்டில் பயிற்சினால் தத பின்னர் மாம் என்னை இச்சா விருப்பம் ஆப்தும் அடைய தனஞ்சய செல்வத்தை வெல்வோனே அர்ஜுனா. செல்வத்தை வெல்பவனான என் அன்பு அர்ஜுனா, உன் மனதை என் மீது பிழறாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறியை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் திருப்தி செய்வாயாக. பொருளுரை. இந்த ஸ்லோகத்தில் பக்தி யோகத்தில் 2 வழிமுறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. முதல் வழிமுறை தெய்வீக அன்பினால் பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணர் மீது பட்டுதல் உண்மையாக வளர்த்து கொண்ட நபர்களானது. அடுத்த வழிமுறை பரமபுருஷன் மீது அத்தகு திவ்யமான அன்பையும் பற்றுதலையும் வளர்த்து கொள்ளாத நபர்களானது. இந்த 2ஆம் நிலையினருக்கு பல்வேறு விதிமுறைகள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. அத்தகு விதிமுறைகளை பின்பற்றுபவன் இறுதியில் கிருஷ்ணரின் மீதான பற்றுதலை அடையும் நிலைக்கு உயர்த்தப்படுகிறான். பக்தியோக புலன்களை தூயப்படுத்துவதாகும். தற்சமயத்தில் புலன்கட்சியில் ஈடுபட்டிருப்பதால் ஜட வாழ்வின் புலன்கள் எப்போதும் களங்கமுற்றுள்ளன. ஆனால் பக்தியோக பயிற்சினால் இப்புலன்களை தூய்மைப்படுத்த முடியும். மேலும் தூய்மைப்படுத்தப்பட்ட நிலையில் அவை இறைவனின் நேரடி தொடர்பினை அடைகின்றன. இந்த ஜட வாழ்வில் நான் ஏதேனும் ஒரு எஜமானின் தொண்டில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் நான் எனது எஜமானருக்கு செய்யும் தொண்டு உண்மையான அன்பினால் அல்ல, பணம் பெறுவதற்காக மட்டுமே நான் தொண்டு செய்கிறேன். மேலும் அந்த எஜமானிடமும் அன்பு கிடையாது. அவர் என்னிடமிருந்து தொண்டினை பெற்று சம்பளம் தருகிறார். அன்பு என்ற வினாவிற்கு இடமே இல்லை. ஆனால் ஆன்மீக வாழ்விலோ ஒருவன் தூய் அன்பின் நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டியது அவசியம். அன்பின் அத்தகைய நிலையினை நாம் தற்போதைய புலன்களை வைத்து செய்யப்படும் பக்தி தொண்டு என்று பயிற்சியின் மூலம் அடையலாம். இறைவனின் மீதான அன்பு தற்போது ஒருவரது இதயத்திலும் ஒருங்கிக் கொண்டுள்ளது. அங்குள்ள அந்த இறை அன்பு பல்வேறு வழிகளில் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆனால் அது ஜட தொடர்பினால் களங்கம் அடைந்துள்ளது. தற்போது ஜட தொடர்பில் உள்ள இதயம் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். மேலும் ஒருங்கிக் கொண்டுள்ள கிருஷ்ணரின் மீதான அன்பு மீண்டும் எழுப்பப்பட வேண்டும். இதுவே மொத்த வழிமுறை. பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பயிற்சி செய்ய விரும்புபவன் திறமை வாய்ந்த ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் சில விதிகளை பின்பற்ற வேண்டும். அதிகாலை எழ வேண்டும். குளித்து கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்து ஹரே கிருஷ்ண ஜபம் செய்ய வேண்டும். பிறகு விக்கிரகத்திற்கு அர்ப்பணிப்பதற்காக மலர்களை சேகரிக்க வேண்டும். விக்கிரகத்துக்கு நைவேத்தியம் செய்வதற்கான உணவுப் பொருட்களை சமைக்க வேண்டும். பிரசாதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் மற்றும் பற்பல செயல்களை செய்ய வேண்டும். அவன் பின்பற்ற வேண்டிய சட்ட திட்டங்கள் பல உள்ளன. மேலும் அவன் தூய பக்தர்கள் பகவத்கீதையையும் ஸ்ரீமத் பாகவத்தையும் எப்போதும் கேட்க வேண்டும். இந்த பயிற்சியின் மூலம் யார் வேண்டுமானாலும் இறை அன்பு நிலைக்கு உயர பெற முடியும். அவன் அதன் பின்னர் இறைவன் ஆன்மீக ராஜ்யத்திற்கான தனது முன்னேற்றத்தில் அவன் உறுதி இருக்கலாம். ஒழுக்க நெறியின் கீழ் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் செய்யப்படும் இந்த பக்தி யோக பயிற்சி நிச்சயமாக ஒருவனை இறையன்பு நிலைக்கு கொண்டு செல்லும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. டீட்டெயிலா கொடுத்திருக்காங்க இல்லையா? அப்ப என்ன சொல்றாரு? காலையில எந்திரிக்கணும் சொல்லியிருக்காரு. எனக்கா சொல்லிருக்காங்க மாதாஜி. நான் காலை எந்திரிக்க மாட்டேன்றது டியூஷன் இருக்கு இல்லையா? நான் இப்போ அப்படி நினைச்சுப்பேன். அதனால உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. ஏன்னா நீங்க தான் விட்டு போயிருக்க, பாக்கி எல்லாரும் எழுந்துக்கிறாங்க. இப்போ நான் நினைச்சேன் சரி ஓகே ஒரே நிமிஷம். நான் இது என்ன படிச்சு விடுறேன். எஸ், செல்வத்தை வெல்வோனே வெல்வனான எனது அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிழறாழ்து. அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் லெவல் என்னது?
அப்சல்யூட் ஒரு செகண்ட் பகவானை மறக்காம அப்படியே பகவானையும் நினைத்து கொண்டிருக்கான். அந்த மாதிரி முடியாவிடல் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. அதோட என்ன ஒழுக்க நெறிகள்னா என்னது? காலையில எழுந்துக்கிறது, குடிக்கிறது, பகவான் இந்த மங்கள ஆரத்தி பாக்குறது. இப்ப நமக்கு அந்த மங்கள ஆரத்தின்னு பேர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பகம் இல்லை. நம்ம இந்த மாதிரி இல்லைன்னா என்னது, விஸ்வரூப தரிசனம் நீங்க சொன்னீங்களே, அந்த மாதிரி விஸ்வரூப தரிசனம் பேரு என்ன பேரோ. ஆனா பகவான் முகத்துல இந்த காலையில தெரிய விலைக்கு இப்படி பார்க்கும்போது அதுல அவ்வளவு பாவங்கள் விலகி போயிடுமா, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. ஒன்னும் வேஸ்ட் இல்ல. எனக்கு ஜபம் செய்ய முடியாது, பரவாயில்ல, இதாவது பண்ணு. காலேஜ் சீக்கிரம் இதாவது பண்ணு. இதுவும் பண்ண முடியல, இன்னும் வந்துட்டே இருப்பாரு. ஒரு ஸ்டெப்பா வந்து கீழே இதையாவது பண்ணுன்னு சொல்லுவார். இப்பதத்தில் பக்தி யோகத்தின் 2 வழிமுறைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. முதல் வழிமுறை என்னது? தெய்வீக அன்பினால் பரமபுருஷ பகவானான ஸ்ரீ கிருஷ்ணரின் மீது பற்றுதலை உண்மையாக வளர்த்து கொண்டவர்களுக்கானது. ரொம்ப லவ் அண்ட் அஃபெக்ஷன் ஃபார் காட் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது பொருந்தும். அடுத்த வழிமுறை என்னது? பரமபுருஷனின் மீது அத்தகைய திவ்யமான அன்பையும் பற்றுதலையும் வளர்த்து கொள்ளாதவர்களுக்கானது. யாருக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப காட் இஸ் எவ்ரிதிங்கிறப்பல அவங்க எல்லாம் பண்ணுவாங்க. செகண்ட் அந்த மாதிரி இல்ல, இருக்காங்க, பகவான் இருக்காரு, நான் பாக்கிய வேலையை பண்ணிட்டு இருக்கேன், அந்த மாதிரி இந்த இரண்டாம் நிலையனுக்கு பல்வேறு விதிமுறைகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. இத்தகைய விதிகளை பின்பற்றுபவன் இறுதியில் கிருஷ்ணரின் மீதான பற்றுதலை அடையும் நிலைக்கு உயர்த்தப்படுகிறான். ஒருத்தன் ரொம்பவே டோட்டல் என்கிராஸ் இன் காட்ல இருக்கான், இன்னொருத்தன் அந்த மாதிரி இல்லையா, அவனுக்கு சில விதிமுறைகள்லாம் சொல்லியிருக்கு. சோ அவனும் ஏற்றம் பெற்று அவனோட இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற நிலைக்கு வந்துவிடும். பக்தி யோகம் புலன்களை தூய்மைப்படுத்துவதாகும். தற்சமயத்தில் புலனுகர்ச்சியில் ஈடுபட்டிருப்பதால் ஜடவாழ்வின் புலன்கள் எப்பொழுதும் களங்கமுற்றுள்ளன. நம்ம இப்ப வாழ்க்கையில பௌதிகத்துல இருக்கிறதுனால பல்வேறு இதுல நம்மளோட இன்ட்ரெஸ்ட், நம்மளுடைய அட்ராக்ஷன் போறது, அதெல்லாம் களங்கம் தான், அதெல்லாம் மாயை. நம்ம மாயையில சிக்கின்னு இருக்கிறதுனாலதான் நமக்கு ஆன்மீக தளம் கொஞ்சம் நமக்கு அந்த லெவலுக்கு போக முடியாம தத்தளிச்சு இருக்கும். அப்ப இந்த பௌதிகத்துல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சுட்டே வரும். ஆனால் பக்தி யோக பயிற்சினால் இப்புலன்களை தூய்மைப்படுத்த முடியும். மேலும் தூய்மைப்படுத்த நிலையில் அவை இறைவனின் நேரடி தொடர்பினை அடைகிறான். பகவானுக்கு தொண்டு புரிய என்னது, பகவானுக்கு தான் அவன் எல்லாம் பண்ணும்போது நேரடியான தொடர்பு. பகவான் அவன்கிட்ட பேசுறா போல ஒரு ஃபீலிங் வரும். பகவான்கிட்ட அவ்வளவு எல்லாம் பண்ணிட்டே இருக்கும். இந்த ஜட வாழ்க்கையில எவ்வளவு இருக்கும், நம்ம முன்னாடி இந்த கிளாஸ் கிளாஸ் மாதிரி தான். நிறைய பௌதிக விஷயத்த அந்த ஆசை இந்த ஆசை இந்த ஆசை, இதுதான் வெயிட் ஜாஸ்தியா இருக்கணும், இது அப்படியே மேல நிற்கும். ஆன்மீகத்துல வெயிட்டே இருக்காது. ஆனா இது குறைச்சுட்டே போனோம். இதுல ஆசை இல்ல, பணத்துல ஆசை இல்ல, புடவையில ஆசை இல்ல, அது இந்த ஆசை இல்ல, மண் ஆசை இல்ல, பெண் ஆசை இல்ல, பொண்ணாசை இல்ல, ஒண்ணு இல்லைன்னா இது லைட் ஆயிடும். அப்ப இது மேல வர என்னது, இது கீழே ஆன்மீகத்துல கொஞ்சம் ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் போடலாம். ஏன்னா நிறைய கிளாஸ் அட்டென்ட் பண்ணலாம், நிறைய ஜப்பா பண்ணலாம், நிறைய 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 இந்த இடத்துல நிறைய பகவானை குறித்து இந்த பண்ணும்போது இது நல்லா பிழவும். அதுதான் நமக்கு வேணும். அப்ப அது ஹெவி ஆக்கணும்னா இது லைட் ஆகும். நம்ம பௌதிக ஆசைகளை லைட் ஆகும். சோ இறைவனின் நேரடி தொடர்புனை அவன் நினைக்கிறான். இந்த ஜட வாழ்வில் நான் ஏதேனும் ஒரு எஜமானரின் தொண்டில் ஈடுபட்டிருக்கிறான். இப்போ ஒரு வேலைக்கு போறாங்க, அந்த வேலை கம்பெனி ஓனரா நம்ம கிடையாது. நம்ம ஒரு வேலைக்கு போறோம்னா ஒரு எஜமானர் யாரோ, அவனுக்கு கீழே நம்ம வேலைக்கு சம்பளம் போட்டுத்தரோம், அதுக்குதான் நம்ம வேலை பண்றோம். ஆனால் நான் எனது எஜமானருக்கு செய்யும் தொண்டு உண்மையான அன்பினால் அல்ல. பணம் கிடைக்கிறதே சொல்லிதான் அவன் வேலை பண்றான். பணம் பெறுவதற்காக மட்டுமே நான் தொண்டு செய்கிறேன். மேலும் அந்த எஜமானரிடமும் அன்பும் கிடையாது. அவன் வீட்டுல ஏதோ ஒரு சுகம் துக்கம் எல்லாம் இருக்கும். அவனுக்கு என்ன, நமக்கு 100 200க்கு ஒரு கடன் இருக்குன்னா அவன் 100 லட்சம் 100 கோடிக்கு அவன்கிட்ட கடன் இருக்கும். பட் நமக்கு அதுல இதே கிடையாது. we are not bothered. நான் உங்களோட கம்பெனில வேலைக்கு வரேன், எனக்கு மாசம் கடைசியில சம்பளம் போட்டு கொடு, அவ்வளவுதான். நம்ம ரிலேஷன் அப்படிதான். எஜமானியிடம் அன்பும் கிடையாது. அவர் என்னிடமிருந்து தொண்டினை பெற்று சம்பளம் தருகிறார், அது அந்த ரிலேஷன் தான். அன்பு என்ற கேள்விக்கு இடமே இல்லை. ஆனால் ஆன்மீக வாழ்விலோ ஒருவர் தூய அன்பின் நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டியது அவசியம். ஏன்னா நம்ம எங்க பகவான்டே தான் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பகவான்டே வந்திருக்கோம். பகவான் கொடுக்குற இயற்கையை தான் நம்ம சுவாசிக்கிறோம் செய்யறோம். இந்த காற்று சுவாசிக்கிறோம், தண்ணீர் குடிக்கிறோம், பகவான் கொடுத்ததுதான். இருக்கிற நிலமும் என்னது, அதை திரும்பி சொன்னோம். ஏன்னா அந்த ஸ்லோகத்துல எல்லாம் வருது, நிறைய ஸ்லோகத்துல வரும். இந்த இதுல சேத்தோதர்பன் அதுல இல்ல, இதுல வருது, ஐ திங்க் லெட்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். நம்ம இருக்கிற இடமும் என்னது, பகவான் கொடுத்த பூமி, அதுலதான் நம்ம வீடு கட்டிட்டு எம் வீடு சொல்லிட்டு இருக்கோம். அதுல எடுத்தது என்னெல்லாம், செங்கலும் மண்ணும் கல்லும் எல்லாம் இதுல இருந்து எடுத்ததுதான், பூமியில இருந்து எடுத்ததுதான். எல்லாம் அவரோட இதுலதான் நம்ம வாழ்ந்து இருக்கோம். என்ன கொடுத்துருக்கோம்,
அன்பும் கிடையாது. அவர் என்னிடமிருந்து அவர் என்னிடமிருந்து தொண்டினை பெற்று சம்பளம் தருகிறார். அன்பு என்ற கேள்விக்கு இடம் கிடையாது. ஒரு கம்பெனில வேலை செய்யறோம்னா அது அன்பெல்லாம் கிடையாது. டியூட்டி பண்றோம், அதுக்கு சம்பளம் வாங்க போறோம். ஆனால் ஆன்மீகத்துல அந்த மாதிரி கிடையாது. ஒரு தூய அன்பின் நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டியது அவசியம். அன்பின் அத்தகைய நிலையினை நமது தற்போதைய புலன்களை வைத்து செய்யப்படும் பக்தி தொண்டு எனும் பயிற்சியின் மூலம் அடையலாம். பக்தி தொண்டு பண்ண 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 என்ன ஆகுனாக்கா பகவான் இடத்துல ஒரு லைஃப் ஒன்று ஆஹான. ஏன்னா தினமுமே நம்ம வந்து நைவேத்தியம் பண்ண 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 என்ன ஆயிடும், ஒரு நாளைக்கு வெளியில போறோம், 2 நாளைக்கு ஏதோ கல்யாணத்துக்கு போறோம், எங்கேயோ போறோம். நமக்கு கடவுளுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம போயிடும் அங்க வந்து ஃபீஸ்ட் சாப்பிடுவோம். நம்ம கடவுளுக்கு வந்து விளக்கம் ஏத்த மாட்டோம், நம்ம வீட்டுல இருக்க மாட்டோம், என்ன பண்ணலாம் அந்த ஒரு கேள்வியில அப்பதான் வரும். இவ்வளவு நாள் வராது. ஆஸ் லாங் as நம்ம வந்து இதெல்லாம் பண்ணலைன்னா அது வந்து தோணாது. ஆனா இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சோன்னு என்ன, என் கடவுள் என்னோட கிருஷ்ணருக்கு அப்போ சாப்பாடு கொடுக்கணுமே, பசிக்குமே, நம்ம தான் டெய்லி 10 மணிக்கு அவருக்கு கொடுத்து பழக்கம் பண்ணிட்டோமே அப்படின்னு பொழுவி. அப்ப அதுக்கும் வந்து நம்ம சொல்லியிருக்கோம், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கிறோம். அந்த மாதிரி நம்ம ஒரு 2 நாளைக்கு, ஒரு வாரம், ஒரு மாசம், 2 மாசம், 10 மாசம் எங்கேயா போயிட்டோம்னாக்கா ட்ரை ஃப்ரூட்ஸ் நல்லா வந்து எறும்பெல்லாம் வராதுக்கு ஒரு டப்பால போட்டு மூடி வச்சு, ஐயோ டப்பால இருந்தெல்லாம் துறப்புறா பகவான், இதெல்லாம் கேட்கக்கூடாது. அவர் எங்க சாப்பிட்டுருக்காரு அப்படின்னு அவர் கண் பார்வை கொடுக்குற அந்த இதுதான் பார்க்கணும். சோ பகவானுக்கு வந்து ஒரு ஏதாவது ஆஃபரிங் பண்ணிட்டு நம்ம வந்து போலாம். அவர் இறைவனின் மீதான அன்பு தற்போது ஒவ்வொருவரது இதயிலையும் உறங்கி கொண்டிருக்கு. நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாரும் அங்கே தான் வந்திருக்கோம். பகவானுடைய தொடர்பு நம்ம என்ன தேர் ஆல் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் தி லார்ட். அவருக்கு என்னெல்லாம் குணாதிசயங்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம கிட்டே இருக்கு. அவருக்கு அவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குன்னா நமக்கு இருக்கு, அவருக்கு புகழ் இருக்குன்னா நமக்கு புகழ் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா குவான்டிட்டி வைஸ் கம்மி. அவருக்கு அவ்வளவு அழகு, அவ்வளவு செல்வம், பலம் எல்லாம் இருந்தாலும் நமக்கும் இருக்கு. ஏன்னா நம்ம அவர்கிட்ட தான் வந்திருக்கோம். இப்ப ஒரு அம்மா பாட்டு குழந்தை பிறக்கிறதுனா அந்த வந்து அந்த குழந்தைய பார்த்தா அப்படியே அம்மாவோட மூக்கு மாதிரி இருக்கு, அப்பாவோட வாய் மாதிரி இருக்கு, பாட்டியோட கண்ணு மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே இருப்போம். இருக்கும் அந்த மாதிரி இல்லையா? அப்ப நம்ம பகவான்கிட்ட வந்திருக்கோம். என்ன பகவானோட எல்லா குணாதிசயங்கள் உண்டே. ஏன்னா பகவான் சொல்றாரு, நான் தான் உங்க பித்தா. அவர் தான் சொல்றாரு, நான் உங்க தந்தை, பீஜம் கொடுக்கும் தந்தை. உங்களுக்கு அந்த இது கொடுத்தேன், பீஜத்துக்கு என்ன மறந்துடுறேன், சீடு கிவிங் ஃபாதர் அப்படிங்கிற. சோ அவர் நம்மளோட தந்தை. அப்ப விதையளிக்கும் தந்தை மாதாஜி. விதை அளிக்கும் தந்தை. அப்ப அவர் சேர்ந்துதான் நம்ம வந்திருக்கணும். அப்ப அவரோட எல்லா குணாதிசயங்களும் நம்ம கிட்ட இருக்கணுமே. ஆனாலும் என்ன மறந்து விடுறோம். நம்ம இங்க இருக்கிறதுனால வேற பௌதிக ஆசைகள் வந்து மேலோங்கி இருக்கும் போது நம்ம மறந்து விடுறோம். அது அவ உறங்கிக் கொண்டுள்ளது. அங்குள்ள அந்த இறையன்பு பல்வேறு வழிகளில் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆனால் அது ஜட தொடர்பினால் களங்கம் அடைந்துள்ளது. நிறைய ஜட ஆசைகள் நமக்கு ஜாஸ்தியா, ஆசைகள் இருக்கோ இல்லையோ, இதே இருக்கு, வேற வேற அட்ராக்ஷன் நிறைய இருக்கு. அப்ப அதுல வந்து டைம் போடுறதுனால நம்ம பகவான் வந்து இது பண்ண ப்ராப்பரா நம்ம வந்து அவருக்கு தொண்டு புரிய முடியறதில்லை. தற்போது ஜட தொடர்பில் உள்ள இதயம் தூய்மைப்படுத்த வேண்டும். மேலும் உறங்கிக் கொண்டுள்ள கிருஷ்ணரின் மீதான அன்பு மீண்டும் எழுப்பப்பட வேண்டும். இதுவே மொத்த வழிமுறை. இதுதான் நம்ம பேசிக்கா அதை ஆரம்பிக்கணும். இவ்வளவு நாள் பண்ணல, தூங்கிட்டு இருந்தது, ஓகே, இப்ப தெரிஞ்சு போயிடுது, பாதை இதுதான் தெரிஞ்சு போயிடுது. அப்ப என்ன பண்ணோம், தூசியெல்லாம் தட்டி பாதையில போக ஆரம்பிக்கலாம். தூசியை தட்டுறதுதான் இப்ப வந்து ஜபம் தான் ஆரம்பிச்சிருக்கோம், காலையில எழுந்திருக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இதெல்லாம் முள்ள ஒரு ஸ்டெப் தான். இதுவே மொத்த வழிமுறை நம்ம பண்ணணும். பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பயிற்சி செய்ய விரும்புபவன் திறமை வாய்ந்த ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் சில விதிகளை பின்பற்ற வேண்டும். ஆன்மீக குரு வந்துட்டா, அதனால இப்ப நம்ம வந்து குருவோட பின்பற்ற நம்ம வந்து இது ஒன்லி பேப்பர் தான். நம்ம வந்து இப்ப ஃபார்ம் ஃபில்அப் பண்றது ஒன்லி ஷெல்டர் ஃபார்ம் தான் ஃபில்அப் பண்றோம். அவர் குருவை தான் எல்லாருமே இங்க உள்ளவாலே சொல்லியாச்சு. 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நம்ம 2 தான் பண்றோம், 1 தான் பண்றோம், நோ ப்ராப்ளம். மெல்ல நமக்கே விட்டு போயிடும். அவங்க எல்லாம் சொல்லவே மாட்டான். These are the 4னா இந்த 4 பண்ணோம். நோ கேம்பிளிங், நோ இன்டாக்சிகேஷன், நோ இல்லிசிட் செக்ஸ் அப்படின்னு நோ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருந்து மறந்துபெட். சோ இந்த 4 நம்ம பண்ணும்போது என்ன இல்ல, ஒண்ணுதான் நம்ம ஃபாலோ பண்ற, வாக்கெல்லாம் இது ஃபாலோ பண்ணல அப்படின்னா தானே விட்டு போயிடும். அதெல்லாம் நம்ம பண்ண இந்த பக்தி பண்ண அதெல்லாம் விட்டு போயிடும். சோ என்ன சொல்றேன், திறமை வாய்ந்த ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் சில விதிகளை பின்பற்ற வேண்டும். அதுதான் ஸ்டார்டிங். அதிகாரியில் எழ வேண்டும். அதுவும் ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல அதெல்லாம் இருக்கல, கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிட்டோம். குளித்து கோயிலுக்கு சென்று, ஏன்னா அந்த காலத்துல இன்டர்நெட் இருக்கல, ஆன்லைன்ல இருக்கல. அப்ப அவர் என்ன சொன்னார், காலையிலே சீக்கிரம் குளித்து கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகள் செய்து ஹரே கிருஷ்ணா ஜபம் செய்ய வேண்டும். ஆனா இப்ப எவ்வளவு சௌரியமா போயிடுது. அவர் இருந்தது கலியுகம் தான், ஜஸ்ட் 70 இயர்ஸ் முன்னாடிதான் இருந்திருக்காரு. ஆனா இப்ப இன்னும் சௌரியமானப்ப என்னது, வீட்டே உட்காந்துட்டு குளிக்கணும்னு கூட அவசியம். ஏன்னா ஆன் பண்ண நம்ம மூஞ்சி இருந்தா காட்ட போறோம், ஏன்னா வீடியோ ஆஃப், ஆடியோ ஆஃப். இப்ப நம்ம வந்து அழகா பார்த்து இது பண்ணலாம்.
அதுக்கே வரத்துக்கு எவ்வளவு பேரு கஷ்டமா இருக்கு இல்லையா? அப்படி அப்போ அதுல என்ன கஷ்டம் தான், அவங்களை சொல்லி குத்தம் இல்ல. அப்படி ரஜோகுணம், தமோ குணம், அப்புறம் வீட்டு சூழ்நிலை எல்லாம் நமக்கு. சோ நம்ம எல்லாம் யாருக்கெல்லாம் ஜபம் பண்ண முடியறதோ, யாருக்கு இதெல்லாம் அட்டன் பண்ண முடியும், வி ஷுட் கன்சிடர் அவர்செல்ஃப் வெரி லக்கி. பகவானுக்கு அதுக்குன்னே ஒரு மாலை ஜபிக்கலாம். இன்னைக்கு என்ன எழுப்ப வச்சுட்டே, எனக்கு பார்க்க முடிஞ்சதே அது, எனக்கு அந்த ஒரு இது நிலையை கொடுத்துட்டீங்களேன்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணலாம். சோ அந்த மாதிரி அந்த இது முன்னாடி இருந்தவங்க வந்து இன்னைக்கு போறாங்க. காலையில மங்களாரத்தி பாக்குறதுக்கு கோயில் எல்லாம் திறந்து வச்சிருக்காங்க. இப்ப நம்ம இஸ்கான் மங்களூர்லயே பார்த்தோன்னா அங்க இருக்காங்களே எவ்வளவு இன்மேட்ஸ், அவங்களாம் குளிச்சுட்டு அந்த மங்களாரத்தி அங்க உட்காந்து அவங்களே எல்லாம் பூஜை எல்லாம் பண்றாங்க. நம்ம இப்ப ஆன்லைன், நம்ம வேற இதுல ஊர்ல இருக்கிறதுனா நம்ம வந்து ஆன்லைன் பார்க்கலாம். பிறகு விக்கிரகத்திற்கு அர்ப்பணிப்பதற்காக மலர்களை சேகரிக்க வேண்டும். விக்கிரகத்திற்கு நைவேத்தியம் செய்வதற்கான உணவுப் பொருட்களை சமைக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம கோயிலே, நம்ம வீட்டு கோயிலே பண்ணணும். அழகா ஒண்ணு இல்ல, நிறைய மலர்கள்லாம் வேண்டாம். ஏதோ ஒரு ரோஜா பூ, ஒண்ணு இல்ல அதுவும் கிடைக்கல, ஏதோ ஒண்ணு இல்ல, எங்க ஊர்ல ஃப்ளவரே கிடைக்கலன்னா வேண்டாம், ஒண்ணு இல்ல புக்கே. இதுல எல்லாம் வந்து ரொம்ப குளிர் பிரதேசத்துல எல்லாம் வந்து இது கிடைக்காது, என்னது மலர்கள் கிடைக்காது. என்ன பண்ணுவாங்கன்னா அங்க புக்கே எல்லாம் கொடுத்து பழக்கம் உண்டு. அந்த வெஸ்டர்னர்ஸ்க்கு வந்து எங்க எப்படி போச்சுன்னா ஒரு புக்கே கொடுப்பாங்க. அந்த பூ, அது என்ன பூவோ தெரியாது, காட்டு போல இருக்காது தானே இருக்கு, அந்த பூ பறிச்சு சுவாமிக்கு வச்சுக்கணும், நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி பகவானுக்கு ஆஃபர் பண்ணும், அதுதான் ஒண்ணு இருக்கு. சோ அந்த மாதிரி மலர்களை சேகரித்து அந்த மாதிரி கொடுக்கலாம். விக்கிரகத்திற்கு நைவேத்தியம் செய்யலாம். நம்ம என்ன சமைக்கிறோமோ நல்ல தூய குளித்து தூயமா, என்னது எச்சல் படாம, டேஸ்ட் எல்லாம் பார்க்காம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும். பிரசாதம் மாத்தம் பண்ணின பிரசாதமும் நம்ம பண்ணின பதார்த்தத்திலேயே அது வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம அதெல்லாம் சாப்பிடணும். பிரசாதம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றும் பற்பல செயல்களை செய்ய வேண்டும். இது வந்து ஜஸ்ட் ஒரு மினிமம் தான் கொடுத்துருக்காரு. இது போல நிறைய இருக்கு, அந்த மாதிரி பண்ண நிறைய திங்ஸ் நம்ம செய்யலாம். இதெல்லாம் எங்கேன்னு படிப்போம், நம்ம ஒரு குரு இருந்தாக்கா நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் அவன் பின்பற்ற வேண்டிய சட்டத்திட்டங்கள் பல உள்ளன. மேலும் அவன் தூய பக்தர்களிடமிருந்து பகவத்கீதையையும் ஸ்ரீமத் பாகவதையும் எப்போதும் கேட்க வேண்டும். அதனாலதான் இப்ப குரூப்பா இருக்காங்களே, நிறைய கிளாஸஸ் வேண்டியிருக்கு, அதெல்லாம் நீங்க மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அட்டெண்ட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமா பண்ண ஆரம்பிச்சுடுவாங்க. இந்த பயிற்சியின் மூலம் யாரு வேண்டுமானாலும் இறை என்ற நிலைக்கு உயர்வு பெற முடியும், கண்டிப்பா முடியும். ஏன்னா அதை வந்து லைஃப் வந்து கொடுத்து இல்லையா, நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருக்குன்னா கண்டிப்பா நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். அதன் பின்னர் இறைவனின் ஆன்மீக ராஜ்யத்திற்கான தனது முன்னேற்றத்தில் அவன் உறுதியுடன் இருக்கலாம். கண்டிப்பா அது ஒரு நமக்கே இது வந்துடும், என்னது போய் விடுவோம்னு அந்த போகணும், அந்த ஒரு இது வந்துடும். என்னது ஒரு என்ன சொல்லுவா, ஒரு ஒரு நிச்சயமும் வந்துடும். எப்படி நம்ம இதுல எல்லாம் தேர்வு பெற்று, என்னது தேர்ச்சி பெற்று நம்ம வந்து பகவானோட உலகத்துக்கு போனோம், அந்த மாதிரி உறுதியோட அவன் எல்லாத்தையும் பண்ணும். ஒழுக்க நெறிகளின் கீழ் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலில் செய்யப்படும் இந்த பக்தி யோக பயிற்சி நிச்சயமாக ஒருவனை இறையன்பு நிலைக்கு கொண்டு வரும். இல்ல இது பண்ண முடியலன்னா என்னதுன்னு அடுத்தது வரும். ஐஸ்வர்யா மாதாஜி, கீதா ஜெயந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறது டிஸ்டர்ப் இல்லைன்னா படிக்கிற மாதாஜி. நீங்க வெளியில போயிருக்கீங்க சொன்னீங்களா, டிஸ்டர்ப் எங்களுக்கு கேட்கல. படிங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்யாஸ் மார்த்தோ அசிமத்கர் பரமுபவ மதர்தமபி கர்மாணி குர்வந்தி மவாப்யதி. அபியாச பயிற்சியில் அபி இருப்பினும், அசமர்த்த இயலாதவனாக, அசி நீ, மத்கர்ம எனது செயல், பரம அர்ப்பணித்து, பவ ஆவாய், மத் அர்த்தம் எனக்காக, அபி இருந்தும், கர்மாணி செயல்களை, குர்பன் செய்வதால், சித்தி பக்குவத்தை, அவாப்யபி நீ அடைவாய். மொழிபெயர்ப்பு. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். பொருளுரை. பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் இப்பயிற்சி செய்ய இயலாதவன் கூட முழுமுதற் கடவுளுக்காக செயல்படுவதன் மூலம் பக்குவ நிலைக்கு உயர்வு பெற முடியும். அத்தகைய செயலை எவ்வாறு செய்வது என்பது 11ஆம் அத்தியாயத்தின் 55வது பதத்தில் ஏற்கனவே விளக்கப்பட்டுள்ளது. ஒருவன் கிருஷ்ண பக்திக்கான பிரசாரத்தின் மீது அனுதாபமுடையவனாக இருக்க வேண்டும். பல்வேறு பக்தர்கள் கிருஷ்ண உணர்வை பிரசாரம் செய்வதில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு உதவி தேவை. எனவே பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறியை ஒருவனால் நேரடியாக பயிற்சி செய்ய இயலாவிடினும் அவன் அத்தகைய செயல்களுக்கு உதவி செய்ய முயற்சி செய்யலாம். எந்த ஒரு முயற்சிக்கும் நிலம், பணம், நிர்வாகம் மற்றும் தொழிலாளர்கள் அவசியம். உதாரணமாக, ஒருவன் வியாபாரம் செய்ய விரும்பினால் தங்குவதற்கான இடம், உபயோகத்திற்கான முதலீடு, உழைப்பாளிகள், வளர்ச்சி அடைய ஒரு நிர்வாகம் ஆகியவை அவனுக்கு தேவைப்படுகின்றன. அதே போல கிருஷ்ணருடைய தொண்டிற்கும் இவை தேவைப்படுகின்றன. ஒரே வேறுபாடு என்னவெனில்,
ஜட உலகில் ஒருவன் புலனுணர்ச்சிக்காக செயலாற்றுகின்றான். ஆனால் அதே செயலினை கிருஷ்ணனின் திருப்திக்காகவும் செய்ய முடியும். அது ஆன்மீக செயலாகிவிடும். ஒருவனிடம் போதுமான பணம் இருந்தால் அவன் கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்கான ஓர் அலுவலகத்தையோ கோவிலையோ கட்டுவதில் உதவி செய்யலாம், அல்லது புத்தகங்களை வெளியிடுவதற்கு உதவலாம். செயல்களில் பல்வேறு துறைகள் உள்ளன. ஒருவன் இச்செயல்களில் ஆர்வமுடையவனாக இருக்க வேண்டும். ஒருவனால் தனது செயலில் பலன்களை தியாகம் செய்ய முடியாவிடினும் அவன் தனது வருமானத்தில் ஒரு சிறு பங்கையாவது கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்வதற்காக தியாகம் செய்யலாம். கிருஷ்ண உணர்வின் நோக்கத்திற்காக ஒருவன் தானாக முன்வந்து செய்யும் தொண்டு இறை அன்பின் உயர்நிலைக்கு ஏற்றம் பெற அவனுக்கு உதவியாக இருக்கும். அதன் பின்னர் அவன் பக்குவம் அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது என்னது? ஓகே, ஒழுக்க நெறிமுறைகளை உங்களால பண்ண முடியல. என்னது? காலையில சீக்கிரம் எழுந்திருக்க முடியல, அப்புறம் வந்து மங்களாரத்தி அதெல்லாம் பார்க்க முடியல, கோயிலுக்கு போக முடியல. இதெல்லாம் இல்லைனாலும் என்னது? நீ என்ன வேலை பண்றியோ, ஹோல் டேல நீ என்ன வேலை பண்றியோ, எப்போ வேணா எந்துக்கோ, என்ன வேலை பண்றியோ அது எனக்காக ஆஃபர் பண்ணு. அந்த எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயம் அப்படின்னு என்னது? நான் இது பண்றேன், இது கடவுளை நினைத்துன்னு பண்றேன், இது வந்து கடவுளுக்காக பண்றேன் அப்படின்னு உன்னோட எல்லா டியூட்டியும் பண்ணு அப்படின்னு. அந்த மாதிரி இப்ப பண்றதுல நிறைய விதவிதமா கொடுத்துருக்கா. என்னது? திரும்பி ஃபுல்லா படிக்க வேண்டாம், இது ஈஸி தாங்க. ஒருவன் கிருஷ்ண பக்திக்கான பிரசாரத்தின் மீது அனுதாபமுடையவனாக இருக்க வேண்டும். பல்வேறு பக்தர்களை கிருஷ்ணர் உணர்வை பிரசாரம் செய்வதில் ஈடுபட்டுள்ளனர். பக்தர்கள் எல்லாம் இந்த மாதிரி கிருஷ்ணா கான்சியஸ வந்து இன்னும் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், எல்லாரும் தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு பண்றாங்க. அவங்களுக்கு உதவி செய்யலாம், புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அவங்க கூட நேடாச்சா நானும் பண்றேன், நீங்க இன்னைக்கு நான் லீவு தான், உங்க கூட நான் புக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றேன், ஒண்ணு இல்லையா கோயில் பெருக்கி அந்த மாதிரி பண்ணலாம். ஏதோ ஒரு செயல்ல நம்ம வந்து ஈடுபடலாம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அவன் அத்தகைய செயல்களுக்கு உதவி செய்ய முயற்சி செய்யலாம். எந்த ஒரு முயற்சிக்கும் நிலம் ஒரு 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 இது பண்ணனா என்னது? ஒரு இடம் வேணும். இந்த மாதிரி ஒரு புக் எல்லாம் வச்சிருக்கோம், ஒரு டேபிள் போட்டு புக் எல்லாம் வச்சிருந்தாதான் நம்ம பண்ண முடியும். கையிலேயே தூக்கிட்டு இருக்க முடியுமா? முடியாது. அப்போ ஒரு இடம் வேணும். இடம், நிலம், என்னது? நிலம், பணம். சாரி, எந்த முயற்சிக்கும் நிலம், பணம் வேணும், நிர்வாகம் மற்றும் தொழிலாளர்கள் அவசியம். தானே ஒருத்தரே உட்காந்து இப்போ கம்பெனி ஓனர் அவரே எல்லாத்தையும் நான் டிஸ்ட்ரிபியூஷன் பாத்துக்கிறேன், இதை ப்ரொடக்ஷனும் பாத்துக்கிறேன் முடியுமா? முடியாது. அது ஒரு ஆள் எல்லாம் போட்டு பணமும் வேணும், ஆளுகளையும் போட்டுதான் அவன் பண்றான். அந்த மாதிரி உதாரணமாக ஒருவன் வியாபாரம் செய்ய விரும்பினால் தங்குவதற்கான இடம், உபயோகத்திற்கான முதலீடு எல்லாம் அவனுக்கு வேணும். உழைப்பாளிகள் வளர்ச்சியடைய ஒரு நிர்வாகம் தேவை அவனுக்கு. அப்ப என்ன பண்றது? இதெல்லாம் அவனுக்கு தேவைப்படுறது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம எங்கிட்ட வந்து டைம் இல்லை உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்றதுக்கு, பிசிக்கலா என்னால பண்ண முடியல, அப்ப என்ன பண்ணலாம்? கொஞ்சம் பணம் கொடுத்து உதவலாம் அவனுக்கு. ஒரு வேறுபாடு என்னவெனில், ஜட உலகில் ஒருவன் புலனுணர்ச்சிக்காக செயலாற்றுகின்றான், ஆனால் அதே செயலினை கிருஷ்ணரின் திருப்திக்காக செய்ய முடியும். அது ஆன்மீக செயலாகி விடும். அந்த மாதிரி பகவானின் திருப்திக்கு நம்ம என்ன பண்ணோம்னா அது வந்து ஆன்மீகம், அக்கர்மா. நம்ம படிச்சோம் இல்லையா? அந்த மாதிரி ஆயிடும். ஒருவனிட போதுமான பணம் இருந்தால் என்ன பண்ணலாம்? அவன் வந்து இந்த மாதிரி தொண்டு புரியலாம், அவளுக்கு வந்து சேரிட்டி கொடுக்கலாம். அவன் கிருஷ்ண உணர்வை பரப்புவதற்கான ஒரு அலுவலகத்தையோ கோவிலையோ கட்டுவது உதவி செய்யலாம். அந்த மாதிரி இப்ப நம்ம இஸ்கான் கோவிலே கட்டியிருக்காங்க, நிறைய பேர் ஹெல்ப் பண்றாங்க, நிறைய குஜராத்தி. அதனால இப்போ மங்களாரதி பார்க்கும்போது இவ்வளவு குஜராத்திஸ் எங்கேருந்து வந்தாங்கன்னா அவங்க எல்லாம் எல்லாம் பிசினஸ் பீப்புள் தான், எல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க, நிறைய லட்சமா கொடுத்தாங்கன்னா பணம் இருக்கு. ஆனா அவங்க வந்து நல்ல இடத்துக்கு தான் கொடுக்கவும் செய்யறாங்க. சோ அவங்க அந்த மாதிரி எண்ணத்துல அவங்க கொடுக்கலாம். இதை கோயில் கட்டுறதுக்கோ ஒரு அலுவலகம் கட்டுறதுக்கோ அது வந்து உதவி செய்யலாம். அல்லது புத்தகங்களை வெளியிடுவதற்காக உதவும். சரி, நான் வந்து புத்தகம்லாம் இருக்கேன், இன்னும் ரீபிரிண்ட் பண்ணுமா? சரி, நான் பண்றேன், அதோட காசு நான் கொடுக்குறேன், எந்த ஒரு பப்ளிகேஷன் ஹவுஸ் இருக்கு, அந்த மாதிரி பணம் கொடுத்து பண்ணலாம். எனிதிங் பகவானுக்கு வேண்டி நம்ம வந்து அது மாதிரி எது வேணா பண்ணலாம். அப்புறம் என்ன கொடுத்துருக்கு? பல்வேறு துறைகளில் ஒருவன் இச்செயல்களில் ஆர்வமுடையவனாக இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம ஆர்வத்தோட நம்ம வந்து பண்றோம், டைரக்டா பகவானுக்கு வந்து நிவேத்தியம் பண்ணி ஒரு பூமாலை சாத்தி பஜன் பண்ணி அதெல்லாம் பண்ணலைனாலும் இது இன்டைரக்ட் வேயா நம்ம வந்து பகவானுக்கு ஹெல்ப் தான் பண்ணணும். பகவானுக்கு மீன்ஸ் தொண்டர்களுக்கு ஹெல்ப் பண்றோம், அது வந்து பகவானுக்கு தான் செய்யும். ஒருவனால் ஒருவன் இச்செயல்களை ஆர்வமுடையவனாக இருக்க வேண்டும். ஒருவனால் தனது செயல்களின் பலன்களை தியாகம் செய்ய முடியாவிடனும் அவன் தனது வருமானத்தில் ஒரு சிறு பங்கையாவது கிருஷ்ண உணர்வுக்கு பிரச்சாரம் செய்வதற்காக தியாகம் செய்யலாம். எல்லாமே பகவான் கற்பனைக்க முடியல அப்படின்னாலும் என்னது? ஒரு பங்கு அவன் சம்பாதிச்சதுல ஒரு பங்கு எடுத்து பகவானுக்கு கொடுக்கலாம். கிருஷ்ண உணர்வின் நோக்கத்திற்காக ஒருவன் தானாக முன்வந்து செய்யும் தொண்டு இறை அன்பின் உயர்நிலை ஏற்றம் பெற அவனுக்கு உதவியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன? முள்ள பகவான் இடத்துல ஒரு ஈர்ப்பு வந்து அவன் வந்து டோட்டலி அந்த லயிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ். அதன் பின்னர் அவன் பக்குவம் அடைகிறான். அடுத்த 12.11 கமலாவணி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படி. ஓ சாரி, சான்ஸ்கிரிட்ல இருக்கு.
அதை அதை தத இது இதுன்னு படிப்போம், அது ரொம்ப பெருசா இருக்கு இல்லையா, இது படிச்சிருவோம். அத அத ஏத அபி அசக்த அசி கர்த்தும் மத் யோகம் ஆஸ்ரித சர்வகர்ம பல தியாகம் தத குரு யத ஆத்மவான். இப்ப மீனிங் இருப்பினும் இதை கூட முடியாவிட்டால் உன்னால் செய்ய மாதாஜி அத இருப்பினும் ஓகே அத இருப்பினும் ஏதத் இதை அபி கூட அசக்த முடியாவிட்டால் அசி உன்னால் கர்த்தும் செய்ய மத் என்னிடம் யோகம் பக்தி தொண்டில் ஆஸ்ரிதக அடைக்கலம் கொண்டு சர்வ கர்ம எல்லா செயல்களின் பல பலன்களையும் தியாகம் தத பின்னர் குரு செய் எத ஆத்மவான் ஆத்மாவில் நிலை பெற்று. மொழிபெயர்ப்பு. ஆனால் என்னை பற்றி இத்தகைய உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். பொருளுரை. சமூகம், குடும்பம் அல்லது மத காரணங்களினாலோ வேறு சில சிரமங்களினாலோ ஒருவனால் கிருஷ்ண உணர்வின் செயல்களுக்கு ஆதரவு தரக்கூட இயலாமல் இருக்கலாம். கிருஷ்ண உணர்வின் செயல்களில் அவன் தன்னை நேரடியாக இணைத்துக் கொண்டால் குடும்ப உறுப்பினர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம் அல்லது இதர கஷ்டங்கள் இருக்கலாம். அத்தகைய பிரச்சனைகளை உடையவன் தனது செயல்களின் மூலம் சேர்த்து வைத்துள்ள பலன்களை ஏதேனும் நற்காரணத்திற்காக தியாகம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறான். அதற்கான வழிமுறைகள் வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. ஒருவன் தனது முந்தைய செயல்களின் பலன்களை அர்ப்பணிப்பதற்கு தகுந்த சடங்குகள், யாகங்கள் மற்றும் புண்ணியத்தை கொடுக்கும் சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகளை பற்றிய பல்வேறு விளக்கங்கள் வேதங்களில் உள்ளன. இவ்வாறாக அவன் படிப்படியாக ஞானத்தின் நிலைக்கு உயர்வு பெற முடியும். கிருஷ்ண உணர்வின் செயல்களில் ஆர்வம் இல்லாதவன் கூட தான் பாடுபட்டு சம்பாதித்த பலனை மருத்துவமனைகளுக்கு அல்லது ஏதேனும் சமூக நிறுவனங்களுக்கு தானமாக கொடுப்பதை நம்மால் காண முடிகின்றது. அதுவும் இங்கே சிபாரிசு செய்யப்படுகின்றது. ஏனெனில் தனது செயல்களின் பலன்களை துறப்பது என்றும் பயிற்சியினால் அவன் தனது மனதை படிப்படியாக தூய்மைப்படுத்திக் கொள்வது உறுதி. மேலும் மனத்தின் அத்தகைய தூய்மையான நிலையில் அவன் கிருஷ்ண உணர்வினை புரிந்து கொள்ளும் நிலைக்கு வருகின்றான். கிருஷ்ண உணர்வு வேறு எந்த அனுபவத்தையும் சார்ந்தது அல்ல. மேலும் மனத்தினை தூய்மைப்படுத்த கிருஷ்ண உணர்வே போதுமானது என்பது உண்மைதான். இருப்பினும் கிருஷ்ண உணர்வினை ஏற்றுக்கொள்வதில் ஏதேனும் இடையூறுகள் இருப்பேன் அவன் தனது செயல்களின் பலன்களை தியாகம் செய்ய முயற்சி செய்யலாம். இதன் அடிப்படையில் சமூக தொண்டு, குலத்தொண்டு, தேசத்தொண்டு, தேசத்திற்காக தியாகம் செய்தல் போன்றவை ஏற்றுக்கொள்ளப்படலாம். அவற்றின் மூலம் ஏதேனும் ஒரு நாள் அவன் முழு முதற் கடவுளுக்கு தூய பக்தி தொண்டு செய்யும் நிலைக்கு வந்தடைய முடியும். பகவத்கீதையில் 18.46 யத பிரவர்த்திர் பூதானாம் உன்னத காரணத்திற்காக தியாகம் செய்ய விரும்புவன் கிருஷ்ணரே உன்னத காரணம் என்பதை அறியாமல் இருந்தாலும் தியாக வழிமுறையின் மூலம் படிப்படியாக கிருஷ்ணரே உன்னத காரணம் என்பதை உணரும் நிலைக்கு வந்தடைகிறான் என்று கூறப்பட்டுள்ளதை நாம் காண்கின்றோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்ன சொல்லியிருக்க, அடுத்த படியில வர சரி உன்னால என்னை என்னது போன இதுல என்ன சொன்னா, என்ன நினைச்சுன்னு உன்னோட எல்லா வேலையை பண்ணு. காலையில என்ன சீக்கிரம் அந்த மாதிரி விதிமுறைகள்லாம் உன்னால பண்ண முடியலையா, சரி நீ அதுக்கப்புறம் டே டு டே லைஃப்ல நீ என்னெல்லாம் பண்றியோ எனக்கு வேண்டி பண்ணு அப்படிங்கிற உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம். அடுத்த ஸ்டெப்ல என்ன சொல்ற, இந்த மாதிரி உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடல் எனக்கு வேண்டி செய்யறேன், அந்த நினைவே வரமாட்டேங்கிறது, உனக்கு வேண்டி சம்பாதிக்கிறேன், உனக்கு வேண்டி எதெல்லாம் பண்ண, ஓகே உனக்கு வேண்டி சம்பாதிச்சுக்கோ, அதனோட விளைவு என்னது, அதோட அவுட்கம் என்னது, அதை எனக்கு அர்ப்பணம் பண்ணு அப்படின்னு. அதை அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு சம்பளம் கிடைச்சுன்னா சம்பளத்திலிருந்து ஒரு பங்கு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணலாம். ஆத்மாவில் நிலை பெற அந்த மாதிரி பண்ண ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய்யணும். அப்ப என்ன சொல்ற, சிலப்ப குடும்பத்துல இது பண்ண மாட்டாங்க, அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. என்ன எந்த நேரமும் கோயில் அந்த மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம்.
வந்து இந்த மாதிரி இது பண்றோம். அப்ப நம்ம குடும்பத்திலயும் நம்ம வந்து வாழணும் இல்லையா? நம்ம வந்து அங்க சண்டை போட்டு எல்லாம் பண்ண முடியாது. அவளையும் வந்து அனுசரிச்சோம். அப்ப என்ன பண்ணலாம்? அத்தகைய பிரச்சனைகளை உடையவன் தனது செயல்களின் மூலம் சேர்த்து வைத்துள்ள பலன்கள், நான் வந்து இவ்வளவு புண்ணியம் எல்லாம் சம்பாதிச்சு வச்சிருக்கேன், அந்த பலன்களை வந்து தானம் பண்ணலாம். அது எப்படி பண்ணலாம்னா அதுக்கும் விதிமுறையெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி சடங்குகள்லாம் இருக்கு. அர்ப்பணிக்கப்பட்ட தகுந்த சடங்குகள், யாகங்கள் மற்றும் புண்ணியத்தை கொடுக்கும் சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகளை பற்றிய பல்வேறு விளக்கங்கள் வேதங்களில் உள்ளன. அதெல்லாம் நம்ம பண்ணி அது என்னெல்லாம் நம்ம புண்ணியம் சம்பாதிச்சோம் எல்லாம் கொடுத்தாச்சு. நம்ம அக்கௌண்ட் காலி, திரும்பி நம்ம இனிமே மேலும் தான் நம்ம வந்து பண்ண முடியும். நம்ம இவ்வாறாக அவன் படிப்படியாக ஞானத்தின் நிலைக்கு உயர்வு பெற முடியும். கிருஷ்ண உணர்வின் செயல்களில் ஆர்வம் இல்லாதவன் கூட தான் பாடுபட்டு சம்பாதித்தன் பலனை மருத்துவமனைகளுக்கு அல்லது ஏதேனும் சமூக நிறுவனங்களுக்கு தானமாக கொடுப்பதை நம்ம காண முடியும். நிறைய பேர் அந்த மாதிரி சேரிட்டி அந்த பேர்லாம் கொடுப்பா. இந்த அவரோட ஏதோ இது அப்பா பேரோ தாத்தா பேர்லாம் போட்டுட்டு அவங்களோட சேரிட்டி இது அவன் என்ன ஏதோ எழுதிருப்பா, அந்த பிளாக்ல இந்த இதுல எழுதிருப்பா போர்டுல. சோ அவங்களோட வந்து இந்த மருத்துவமனை அது அதனால கன்செஷனா இருக்கும். ஏன்னா அந்த எக்ஸ்பென்சஸ் வில் பி போர்ன் பை அந்த யாரு இந்த ட்ரஸ்ட் எழுதிருக்காங்களோ அவங்களோட பேர்ல உள்ள ட்ரஸ்ட்ல இந்த பணம் வந்து அவங்க கொடுத்துப்பாங்க. சோ அதாவது ஏழை எளியவர்களுக்கெல்லாம் அது வந்து ஹெல்ப் பண்றது. அந்த மாதிரி மருத்துவமனைக்கு கொடுப்பாங்க. ஸ்கூல் நிறைய படிப்புகள் இதுக்கெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. சோ அதுவும் இங்கே சிபாரிசு அதுவும் பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். டைரக்டா பண்றதுக்கு இது வீட்டுல உள்ள மனுஷன் ஏத்துக்கலன்னா என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி பண்ணலாம். ஏனெனில் அதாவது செயல்களின் பலன்களை துறப்பது என்னும் பயிற்சியினால் அவன் இல்ல நான் வந்து கொடுக்குறேன், பகவானுக்கு கொடுக்குறேன், அந்த மாதிரி ஒரு பயிற்சி தானே இது எல்லாமே. அவன் தனது மனதை படிப்படியாக தூய்மைப்படுத்திக் கொள்வது உறுதி. இந்த மாதிரி பண்ணும்போது ஏன்னா இது யாருக்கு வந்து பகவானுக்கு வேண்டி பண்ண முடியல, காலையில் சீக்கிரம் இருக்க முடியல, ஜபா பண்ண முடியல, இந்த மாதிரி உள்ளவனுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்க இல்ல அப்போ இதெல்லாம் இருக்கு, அப்ப இதை பண்ற அதெல்லாம் பண்ண அந்த மாதிரி அந்த எக்ஸ்கியூஸ் இல்ல. அது ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதுதான். அது முடியலைன்னா இது பண்ணு, இதுவும் முடியலைன்னு தேர்ட் முடியலைன்னா ஃபோர்த் ஸ்டெப். அந்த மாதிரி கிருஷ்ண உணர்வு வேறு எந்த அனுபவத்தையும் சார்ந்தது அல்ல. இதெல்லாம் தான் நம்ம வந்து தியாகம் எப்படி பண்ணோம், பகவானை நினைத்து என்னெல்லாம் ஆஃபர் பண்ணலாம், இதெல்லாம் தான் நம்ம வந்து we are getting trained. மேலும் மனதினை தூய்மைப்படுத்த கிருஷ்ண உணர்வே போதுமானது என்பது உண்மை. இருப்பினும் கிருஷ்ண உணர்வினை ஏற்றுக்கொள்வதில் ஏதேனும் இடையூறுகள் இருப்பின் அவன் தனது செயல்களின் பலன்களை தியாகம் செய்ய முயற்சி செய்யலாம். அதான் இப்ப பார்த்தோம். இதன் அடிப்படையில் சமூக தொண்டு, குலத்தொண்டு, தேசத்தொண்டு, தேசத்திற்காக தியாகம் செய்தல் இதெல்லாம் இதுக்கு அடியில தான் அடங்கும். ஏன்னா குடும்பத்தையும் விட்டுட்டு அவன் வந்து தேசத்துக்கு வேண்டி பாடுபடுவான். ஆனா தேசத்துக்கு வேண்டி என்னதான் நல்லவனா இருந்து பாடுபட்டாலும் எல்லாரும் நல்லவன் சொல்ல போறாங்களா? இல்ல, ரொம்ப இதாதான் சொல்லணும். அதையும் தாங்கிட்டு அவன் வந்து பண்ணுவோம். இதெல்லாம் எனக்கு பகவானை நினைச்சு அவன் பண்ணான். எஸ், அப்படி அந்த மாதிரி பண்ணும்போது என்னது படிப்படியாக கிருஷ்ணரே உன்னத காரணம். இன்னும் முன்னாடி அது தெரியாம இருக்கிறது என்னது? கிருஷ்ணரே உன்னத காரணம் என்பதை அறியாமல் இருந்தாலும் தியாகம், இந்த மாதிரி தியாகம் எல்லாம் பண்ண வழிமுறையின் மூலம் படிப்படியாக கிருஷ்ணரே உன்னத காரணம் என்பதை உணரும் நிலைக்கு வந்தடைகிறான் என்று கூறப்பட்டுள்ளதை நாம் காண்கிறோம். படிப்படியா அவன் வந்து முன்னேறிதான். எஸ், புஷ்பா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. படிக்க முடியுமா? ஹலோ, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மனசுக்கு இங்க வரது நிம்மதியா இருக்கு, கீழே குழப்பம். சொன்னா சொல்லுங்க. படிக்கிறேன். படிக்கிறேன். 12th 12. எஸ், கரெக்டா இருக்கா? கேக்குறதா? கேக்குறது உங்களுக்கு கேக்குறதா? நான் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு முதல்ல எனக்கு. சொன்னா ஸ்ரேயோகி ஞானமப் யாசாத் ஞானாத் தியானம் விஷிஷ்யதே. ரொம்ப நாள் தியானாத் கர்ம பல தியாக நந்தரம் ஸ்ரேயா சிறந்தது, ஹி நிச்சயமாக, ஞானம் அபியாச பயில்வதை விட, ஞானத்தை விட, தியானம் விசேஷமாக கருதப்படுகின்றது. தியானத்தை விட கர்ம பல தியாக, கர்மத்தின் பலன்களை தியாகம் செய்தல். அத்தகு தியாகத்தினால் சாந்தி, அமைதி, அனந்தரம். அதன் பின் மொழிபெயர்ப்பு. இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். பொருளுரை. முந்தைய பதங்களில் குறிப்பிட்டபடி பக்தி தொண்டில் 2 வகை உண்டு.
ஒழுக்க நெறிகளை கொண்ட வழிமுறை மற்றும் முழு முதற் கடவுளின் மீதான அன்பில் முழுமையான பற்றுதல் கொண்ட வழிமுறை. கிருஷ்ண உணர்வின் அத்தகைய கொள்கைகளை முறையாக பின்பற்ற இயலாதவர்கள் ஞானத்தை விருத்தி செய்வது சிறந்தது. ஏனெனில் ஞானத்தினால் ஒருவன் தனது உண்மையான நிலையினை புரிந்து கொள்ள முடியும். ஞானம் படிப்படியாக தியானத்தின் நிலைக்கு வழிவகுக்கும். தியானத்தின் மூலம் பரம புருஷ பகவானை படிப்படியாக புரிந்து கொள்ள முடியும். பக்தி தொண்டில் ஈடுபட முடியாதவனுக்கு தன்னையே பரமானாக புரிந்து கொள்ளக்கூடிய தியான முறைகள் உகந்ததாகும். அத்தகைய தியாகத்தினையும் அவனால் செய்ய முடியாதபடி பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் என்று பிரிவுகளின் அடிப்படையில் வேத இலக்கியங்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளன. கடமைகளை அவன் நிறைவேற்றியாக வேண்டும். இக்கடமைகளை பக்தி கீதையின் இறுதி அத்தியாயத்தில் நாம் காணலாம். ஆனால் எல்லா நிலைகளிலும் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களை தியாகம் செய்தாக வேண்டும். அதாவது தனது கர்மத்தின் பலனை ஏதேனும் நற்காரியத்துக்காக ஈடுபடுத்துதல் அவசியம். சுருக்கமாக சொன்னால், உன்னத இலக்கான பரம புருஷ பகவானை அடைவதற்கு 2 வழிமுறைகள் உள்ளன. ஒன்று படிப்படியான வழிமுறை, மற்றொன்று நேரடியான வழிமுறை. கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் பக்தி தொண்டு நேரடியான வழிமுறை. மேலும் தனது செயல்களின் பலன்களை துறப்பது மறைமுக வழிமுறை. அத்தகைய மறைமுறை வழிமுறையின் மூலம் ஞானத்தின் தளத்திற்கு வர முடியும். பின்னர் ஞானத்தின் நிலை, அதன் பின்னர் பரமாத்மாவின் உணரும் நிலை, இறுதியில் பரம புருஷ பகவானை உணரும் நிலையை அடைய முடியும். இத்தகைய படிப்படியான வழிமுறையிலேயே நேரடியான வழிமுறையோ ஒருவன் ஏற்றுக்கொள்ளலாம். நேரடியான வழிமுறை எல்லோருக்கும் சாத்தியமானது அல்ல. எனவே மறைமுகமான வழிமுறையும் நன்று. இருப்பினும் இத்தகைய மறைமுகமான வழிமுறை அர்ஜுனனுக்கு சிபாரிசு செய்யப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அர்ஜுனன் ஏற்கனவே பகவானின் அன்பு தொண்டில் நிலை பெற்றுள்ளான். இத்தகைய நிலையில் இல்லாதவர்களுக்காகவே மற்ற வழிமுறைகள் உள்ளன. தியாகம், ஞானம், தியானம், பிரம்மன் மற்றும் பரமாத்மாவை உணர்தல் ஆகிய வழிமுறைகள் அவர்களால் பின்பற்றப்பட வேண்டும். ஆனால் பகவத்கீதையை பொறுத்தவரை நேரடியான வழிமுறையே வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் நேரடியான வழிமுறையினை பின்பற்ற வேண்டும். ஆனால் பகவத்கீதையை பொறுத்தவரையில் நேரடியான வழிமுறையே வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் நேரடியான வழிமுறையினை ஏற்று பரமபுருஷ பகவானை கிருஷ்ணரிடம் சரணடையுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கொடுத்திருக்கு? ஓகே, நம்ம பலன்களை தியாகம் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் என்ன கொடுத்திருக்கு? தானம், தர்மம் இதெல்லாம் பண்ண பரிந்துரைக்கு. ஓகே, அதுவும் பண்ண முடியலை. இப்ப உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடல். எனக்கு அதுக்கு சம்பாதிக்கிறதே கொஞ்சம் தான், அதுல நான் கொடுத்துறப்ப எனக்கு என்ன கிடைக்கும்? அந்த மாதிரி நிறைய இருக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். அந்த மாதிரி பண்ணலைன்னா என்ன? ஞானத்தை வளர்த்திக்கோள். இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்றோம்? ஞானத்தை தான் வளர்த்திருக்கு. என்ன ஞானம்? பகவத்கீதால என்ன கொடுத்திருக்கு? இதெல்லாம் படிக்கணும். ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக்கொள். இருப்பினும் ஞானத்தை விட என்னது? தியானம் தான் சிறந்தது. தியானம் பண்றது, பகவானை நினைத்து தியானம் பண்றது சிறந்தது. ஞானத்தை பெற்றேன், நான் அவ்வளவு சாப்டர் படிச்சுட்டேன், இந்த பகவத்கீதாவும் தெரியும், பாகவதம் தெரியும், அத்தும் தெரியும், இதும் தெரியும், அதுல பெருமை கிடையாது. தியானம், பகவானை நோக்கி தியானம் பண்றது ஞானத்தை விட தியானம் சிறந்தது அப்படிங்கிற. மேலும் தியானத்தை விட என்னது? பலன் நோக்க செயல்களை கொடுத்துடலாம். செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. திரும்பி பார்த்தா எது சிறந்தது? திரும்பி நம்ம பண்ற என்னெல்லாம் நம்ம பண்றோமோ அந்த பலன்களை எதிர்பார்க்காமல் அது பகவானுக்கு அர்ப்பணம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம அதோட என்ன எண்ட் ரிசல்ட்னு பார்க்காம நம்ம மறுபடியும் தொண்டு புரிஞ்சுட்டே இருக்கோம். நம்மள டியூட்டி பண்ணிட்டே இருக்கோம். அந்த டியூட்டி பண்ணினதுக்கு என்ன அவுட்கம் உண்டோ அது பகவான் கொடுத்துவார். திரும்பி அதுலயே தான் வர. யூ ஷுட் நாட் எக்ஸ்பெக்ட் எனிதிங் இன் ரிட்டர்ன் அப்படின்னு. ஏனெனில் இத்தகைய தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். ஏன்னா ஞானத்தை வைத்து நம்ம மன அமைதி கிடைக்குமா? அதெல்லாம் கிடைக்காது. ஞானம் வளரும், ஆனா அதனால மனத அமைதி கிடைக்குமா? கிடையாது. தியானம் பண்ணலாம், அதுதான் மன அமைதி கிடைக்கும். எவ்வளவுதான் தியானம் பண்ண முடியும்? பண்ணினேன்னு பேருக்கு சொல்ல. இப்ப ஜபம் பண்றோம்னு சொல்றேன், எவ்வளவு நேரம் தான் ஜபம் பண்ணும்போது தியானம் இருக்க மாட்டேங்குது. எங்கேயோ போகும், திரும்பி இழுத்து பிடிக்க வேண்டியிருக்கு. அப்ப என்னது? கடைசியில நம்ம என்ன செய்யறோமோ அதோட அவுட்கம் எல்லாம் நீ பார்த்துப்போ கடவுளே. எனக்கு அது அதுல பங்கு கிடையாது, எதிர்பார்ப்பும் கிடையாது. நீ என்ன கொடுக்குறியோ நான் ஏத்துக்கிறேன். அந்த மாதிரி இருந்துட்டோம்னாக்கா நமக்கு ஒண்ணும் கிடைக்கல, நம்ம இவ்வளவு உழைச்சோமே ஒண்ணும் கிடைக்கல, அந்த ஒரு வருத்தம் வராது, மன அமைதி இருக்கும். சோ இதான் இந்த இதை கொடுத்திருக்கு.
இந்த மாதிரி ஒரு கொள்கைகளை முறையாக பின்பற்ற இயலாது. இது வந்து என்ன கொடுத்திருக்காக்கா, அந்த முந்தைய பதங்களில் குறிப்பிடப்பட்ட பக்தி தொண்டில் இரு வகை உண்டு. ஒழுக்க நெறிகளை கொண்ட வழிமுறை மற்றும் முழுமுதற் கடவுளின் மீதான அன்பில் முழுமையாக பற்றுதல் கொண்ட வழிமுறை. கிருஷ்ண உணர்வின் அத்தகு கொள்கைகளை முறையாக பின்பற்ற இயலாதவர்கள் ஞானத்தை புத்தி செய்வது சிறந்தது. ஏனெனில் ஞானத்தினால் என்னது, ஒருவன் தனது உண்மையான நிலையினை புரிந்து கொள்ள முடியும். இந்த ஞானத்தை இப்ப நம்ம இதெல்லாம் படிச்சதுனால தெரியும், we are the soul, we are not the body. இதெல்லாம் நமக்கு எப்படி தெரிஞ்சது, பகவத்கீதா படிக்கிறதுனால தான். இல்லாட்டா நம்ம என்ன நினைச்சோம், நாம தான் இதுதான் நான் அப்படின்னு நினைச்சிருந்தோம். ஒருத்தர் இறந்து போனா போயிட்டாரே என்னோட வட்டவர், அந்த மாதிரி நம்ம நினைச்சிருந்தோம். இப்ப நமக்கு தெரிஞ்சு போயிடுத்து, ஒரு உடல் தான் இறக்குறது, உள்ள ஆத்மாக்கு அழிவு கிடையாது. இல்லை நம்ம ஞானம் வந்து விடுறது, நமக்கு வந்து தெரிஞ்சு போயிடுறது. சோ அது வந்து உண்மை நிலையை நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியும். அப்ப ஞானம் என்னது, படிப்படியாக தியானத்தின் நிலைக்கு வழிவகுக்கணும். சில பேர் உள்ள ஞானத்திலேயே இருப்பாங்க, அதுல வந்து பக்தியும் இருக்காது, வெறும் ஞானத்தை வளர்த்துக்கிறேன், அந்த ஸ்கிரிப்சர் படிக்கிறேன், இந்த ஸ்கிரிப்சர் படிக்கிறேன் இருப்பாங்க. அதெல்லாம் இல்லாம பகவான் பேர்ல தியானமும் பண்ணணும். அது என்ன தியானம் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், உட்கார்ந்து என்னதான் பண்ணோம், மாலை ஜபம் பண்றதே தியானம் தான். ஏன்னா நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா சொல்றோம், காதால கேட்கிறோம், தியானம் எங்க இருக்கு, பகவான் மேல, பகவான்ட்டு தான் இருக்கும். அங்க பார்த்து இங்க பார்த்து புஸ்தகம் படிச்சுதான் பண்ணக்கூடாது. இன்னைக்கு அந்த சாப்டர்ல பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் தான் ரொம்ப லிங்க்டு. லெவல் 1 லெவல் 2 கொஞ்சம் லிங்க் பண்ணிட்டே இருக்கலாம், அதே தானே படிக்கிறோம். இன்னைக்கு அந்த சாப்டர் தானே எடுத்தோம், 6th சாப்டர் எடுத்தோம். சோ தியானம் படிப்படியாக தியானத்தின் நிலைக்கு வழிவகுக்கும். தியானத்தின் மூலம் என்னது, பரமபுருஷ பகவானை படிப்படியாக புரிந்து கொள்ள முடியும். அதே பிராக்டிஸ் பண்ணிருந்தோம்னா நம்மளே பக்குவ நிலைக்கு எவ்வளவு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு இப்ப நான் தான் அந்த சார்ட் போட்டுட்டே இருக்கேன். நமக்கு தெரியும் நம்ம இதுக்கு முன்னாடி போன ஏகாதசியில எவ்வளவு பண்ணணும், இந்த ஏகாதசி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா, இல்ல எவ்வளவு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னா வரும். போன மாசம் எப்படி இருந்தோம், எல்லாம் ஒரு சார்ட் போட்டு பார்த்தா நமக்கே ஓஹோ இவ்வளவு இம்ப்ரூவ் பண்ணிட்டேனா, அப்ப அதனால ஏதோ ஒரு பக்கம் வந்திருக்கும். வரலன்னா இன்னும் வரும், நம்ம பண்ணதான் வரும். சோ இந்த மாதிரி பகவான் இடத்துல ஒரு அன்பு வரும், பகவானை பத்தி புரிந்து கொள்ள ஒரு தகுதி கிடைக்கும். இதெல்லாம் சோ இதெல்லாம் தியான வழிமுறைகளுக்கு உகந்ததாகும். அப்புறம் அத்தக தியானத்தினையும் அவனால் செய்ய முடியாவிடல், தியானமும் பண்ண முடியல, ஏன்னா மனசஞ்சலம். இப்பதான் பார்த்தோமே, அர்ஜுனனே சொல்றான், மனம் வந்து சஞ்சலமா இருக்கு, ஒரு ஸ்திரமா ஒரு இடத்துல இல்ல, நீ தியானமே பண்ண முடியல, ஒரு செகண்ட் உட்கார முடியாது. இந்த மாதிரி இருக்கிறோம். என்னது, பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் என்று பிரிவுகளின் அடிப்படையில் வேத இலக்கியங்களில் வலியுறுத்தப்பட்டுள்ள கடமைகளை அவன் நிறைவேற்றியாக வேண்டும். வந்து க்ஷத்ரியனா குணத்தால நம்ம என்ன இதுல இருக்கோம், க்ஷத்ரியனா நம்ம குணத்தால, நாட் இது குலத்தினால இல்ல, நம்ம குணம் என்னமா இருக்கு, நம்ம பிராமண குணம் இருக்கா அப்படின்னா என்னது, என்ன ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிச்சா நல்லா புத்தியில ஏறுறதா, அப்ப அது படிக்கலாம். இல்ல க்ஷத்ரிய நல்ல வீரம், நல்ல ஒரு தைரியசாலியும் இருக்கோமா, அந்த மாதிரி. இப்ப நம்ம என்ன குணம் இருக்கோ அதை பார்த்து நம்ம வந்து நம்ம கடமைகளை செய்யணும். குணகர்ம விபாசம், குணம் எப்படி இருக்கோ அதுபோல கர்மா பண்ணலாம் அப்படின்னு. சோ கடமைகளை அவன் நிறைவேற்றியாக வேண்டும். இக்கடமைகள் பகவத்கீதையில் இறுதி அத்தியாயத்தில் நாம் காணலாம். ஆனால் எல்லா நிலைகளிலும் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களை தியாகம் செய்தாக வேண்டும். எல்லாம் நான் தான் பண்றேன், எல்லாம் எனக்கு தான், அந்த மாதிரி முடியாது, பகவான்கிட்ட அர்ப்பணிக்க வேண்டும். அதாவது தனது கர்மத்தின் பலனை ஏதோ நற்காரியத்திற்காக ஈடுபடுத்தல் அவசியம். வந்து பணமா கொடுக்க முடியலன்னா, இப்பதான் சொன்னேன், எங்களுக்கு வரதே சம்பளம் கம்மி, அதை எப்படி நம்ம பயன்படும்னா உடலால் உழைக்கலாம். இல்ல ஒண்ணும் இல்ல, அதுக்கு ஏதாவது சம்திங் யூ ஹேவ் டு டூ ஃபார் த சொசைட்டினா, சொசைட்டி ஹஸ் மேட் அஸ், அப்ப நம்ம வந்து திரும்பி கொடுக்கணும். இப்ப அது வந்து ஜெனரல் ஸ்டேட்மெண்ட். பட் இப்ப ஆன்மீகம் படிக்கிறதுனால கோவிலுக்கு அந்த மாதிரி பண்ணலாம், பகவானுக்கு பண்ணலாம். சுருக்கமாக சொன்னால், உன்னத இலக்கான பரமபுருஷ பகவானை அடைவதற்கு 2 வழிமுறைகள் உள்ளன. ஒன்று படிப்படியான வழிமுறை, மற்றொன்று நேரடியான வழிமுறை. ஒண்ணு வந்து படிப்படியா ஏறி மெதுவா மேல போறது. இன்னொன்னு எப்படி லிப்ட்ல போற போல டைரக்ட். அப்ப நம்ம என்ன பண்றோம், லிப்ட்ல போற போல டைரக்ட் தான் பக்தி யோகம் பண்ணிட்டு இருக்கோம். பக்தியால என்ன பண்ண முடியும், ஒன்று படிப்படியான வழிமுறை, மற்றொன்று நேரடியான வழிமுறை. கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும், தட் இஸ் பக்தி தொண்டு. நேரடியான வழிமுறை அது வந்து டைரக்டா நமக்கு வந்து மேல குயிக் we can reach the top. அந்த மாதிரி நேரடியான வழிமுறை. மேலும் தனது செயல்களின் பலன்களை துறப்பது மறைமுக வழிமுறை. அதெல்லாம் நம்ம வந்து ஹெல்ப் பண்ணும். பட் இட் இஸ் இன்டைரக்ட்லி we are இது நம்ம வந்து பகவான்களை ஆஃபர் பண்ற மாதிரி. அத்தகு மறைமுக வழிமுறையின் மூலம் ஞானத்தின் தளத்திற்கு வர முடியும். பின்னர் தியானத்தின் நிலை, அதன் பின்னர் அந்த மாதிரி பலன் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணும்போது என்னது, ஞானத்தை பெறான். அந்த மாதிரி ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் வந்து ஞானத்தை பெறான். அதுக்கப்புறம் தியானம், பகவானை நோக்கி தியானம் பண்ணும்போது இது அந்த சைக்கிள் அப்படி பெர்ஃபார்ம் ஆகும். அதன் பின்னர் பரமாத்மனை உணரும் நிலை, இறுதியில் என்னாகும், பரமபுருஷ பகவானை உணரும் நிலையை அடைய முடியும். இத்தகைய படிப்படியான வழிமுறையினையோ நேரடியான வழிமுறையினையோ ஒருவன் ஏற்றுக்கொள்ளலாம். நேரடியான வழிமுறை எல்லோருக்கும் சாத்தியமானதல்ல. எல்லாருக்கும் வந்து அந்த இதை பகவான் முன்னாடி உட்காந்து எந்த நேரமும் அதெல்லாம் முடியாது. என்ன நம்ம பௌதிகத்துல இதுல எல்லாம் நிறைய இதுல சிக்கல் மாற்றிட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதிரி இன்டைரக்ட் வே ஆஃப் ப்ரே பண்ணி நம்ம வந்து முள்ள அந்த பாதைக்கு வந்துடலாம். எனவே மறைமுகமான வழிமுறையும் நன்றே.
இருப்பினும் இத்தகு மறைமுகமான வழிமுறை அர்ஜுனனுக்கு அதுதான் இம்பார்ட்டன்ட். ஆனாலும் இது நல்லதுதான் சொல்லிட்டு நம்ம கிளாஸ்ல இருந்து அதை மாத்திரம் படிக்கணும். அர்ஜுனனுக்கு அது பகவான் அது சொல்லவே இல்லை. இத்தகு மறைமுகமான வழிமுறை அர்ஜுனனுக்கு சிபாரிசு செய்யப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அர்ஜுனன் ஏற்கனவே பகவானின் அன்பு தொண்டில் நிலை பெற்றுள்ளான். ஆல்ரெடி அவன் வந்து எம்ப்ராஸ்டா இருக்கான் பகவான் தொண்டு புரியறதுல. சோ அவன் இத்தகைய நிலையில் இல்லாதவர்களுக்கே மற்ற வழிமுறைகள் உள்ளன. யாரால முடியறது இல்லையோ அந்த ஃபர்ஸ்ட் லெவல் சொன்னாங்க, அதுதான் அனன்ய பக்தி தான் ட்ரை பண்ணணும். இல்ல அது முடியலையா, அது இந்த வழிமுறைகள் என்னெல்லாம் பண்ணணும். அதுவும் முடியலன்னா தான் படிப்படியா கீழே வரும். இல்ல எனக்கு இது அர்ஜுனன் அப்ப நான் இதையே நான் ஃபாலோ பண்ணேன். இது ரொம்ப ஈஸி இல்லையா? என்னது லாஸ்ட் கொடுத்துருக்கிறது ரொம்ப ஈஸி, அப்படியெல்லாம் கிடையாது. ஸோ வி ஹேவ் டு படிப்படியா தான் நம்ம பார்க்கணும். நேரடியான வழிமுறையே வலியுறுத்தப்பட்டுள்ள யாருக்கு? அர்ஜுனன். ஒவ்வொருவரும் நேரடியான வழிமுறையை ஏற்று பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரிடம் சரணடையுமாறு அறிவுறுத்தப்படுகிறார். அப்ப இது யாரு? மறைமுகம் யாரு? யாருக்கும் ஒண்ணுமே தெரியல, முதல்ல இருந்தே பண்ணி பழக்கம் இல்ல. அப்ப அவங்க மறைமுகமா இவளுக்கு தொண்டு புரியுது. யாராவது ஒரு தொண்டு கேட்டுன்னு வராங்க, கோயில் கட்டுறேன்னு சொல்லிட்டு வந்தா அவங்க நமக்கு முடியற ஒரு இது கொடுக்கலாம். அப்புறம் வேற ஏதாவது இருக்குன்னா, எங்க ஒரு நிமிஷம் நெய்பருக்கு வந்து போன் பண்ணி கேட்கிறேன், எங்க பொண்ணு இருக்கா, இல்ல வேற எங்க சித்தி இருக்கா, யாரோ இருக்காங்க, அவங்கள்ட்டே போன் பண்ணி இந்த டெம்பிள் கலெக்ஷன் வராங்க, நான் அனுப்பட்டுமா, நீங்க ஏதாவது கொடுக்குறீங்களா? தாராளமா அனுப்புங்களேன், நானும் கொடுக்குறேன்னா அந்த மாதிரி 4 பேர் அவங்களுக்கு கொடுத்ததுனாக்கா அவங்க இன்னும் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிடுவாங்க. இதெல்லாம் பகவான் பார்த்துட்டு இருக்காரு. சோ அவளுக்கு இன்னும் கலெக்ஷன் கூடும். இந்த மாதிரி இன்டைரக்ட் தொண்டெல்லாம் நம்ம புரியலாம். இதெல்லாம் இன்டைரக்ட். அப்படி படிப்படியா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம டைரக்ட் தொண்டுக்கே போயிருக்கணும். யார் படிச்சப்ப? புஷ்பா. ராஜேஸ்வரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்திர கருண ஏவச நிர்மமோ நிரகங்காரக சமதுக கசுக ஷமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிஷ்டய மையர்பித மனோபுத்திர் யோ மத் பக்த சமே பிரியக. அத்வேஷ்டா பொறாமையற்ற சர்வபூதானாம் எல்லா உயிர்களிடத்திலும் மைத்திர நாட்புடன் கருண அன்புடன் ஏவ நிச்சயமாக மேலும் நிர்மமம் உரிமையாளர் என்ற உணர்வின்றி நிரகங்கார அகங்காரம் இன்றி சமமாக துக்க துன்பத்திலும் இன்பத்திலும் ஷமி மன்னித்து சந்துஷ்ட திருப்தியுடன் சததம் எப்போதும் யோகி பக்தியில் ஈடுபட்டுள்ளவன் எத ஆத்மா சுய கட்டுப்பாடு திருடனிஷய உறுதியுடன் மயி என் மீது அர்பித ஈடுபடுத்தி மனதை புத்தியுடன் எவனொருவன் மத் பக்த எனது பக்தன் அவன் எனக்கு பிரியமானவன். மொழிபெயர்ப்பு: எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களிடத்திலும் அன்பாக நண்பனாக தன்னை உரிமையாளராக கருதாதவனாக அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக இன்பத் துன்பங்களில் சமநிலையுடையவனாக சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனத்தையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பொருளுரை மேல இது பண்ணுங்க. மீண்டும் தூய பக்தி தொண்டின் விஷயத்திற்கு வரும் இறைவன் இந்த இரு பதங்களில் தூய பக்தனின் தெய்வீக குணங்களில் விவரிக்கின்றார். ஒரு தூய பக்தன் எந்த சூழ்நிலையிலும் சஞ்சலம் அடைவதில்லை, யார் மீதும் அவன் பொறாமை கொள்வதும் இல்லை, தனது எதிர்க்கு எதிராகவும் அவன் ஆவதில்லை. தனது சொந்த கர்ம வினையினால் இந்த நபர் எனக்கு எதிரியாக செயல்படுகிறார், எனவே அவரை எதிர்ப்பதை விட துன்பப்படுவதே சிறந்தது என்று பக்தன் நினைக்கின்றான். ஸ்ரீமத் பாகவதத்தில் 10.14.8 தத்தே அனுகம்பாசு சமீஷ்யமானோ புஞ்சான ஏவாத்ம கிருதம் விபாகம் என்று கூறப்பட்டுள்ளது. பக்தன் எப்போதெல்லாம் துயரத்தில் உள்ளானோ, சிக்கலில் வீழ்ந்து விட்டானோ, அப்போதெல்லாம் அவன் அவற்றை தன் மீதான இறைவனின் கருணையாக எண்ணுகின்றான். நான் தற்போது துன்பப்படுவதை காட்டிலும் பன்மடங்கு அதிகமாக துன்பத்தை கொடுக்கவல்ல எனது முந்தைய பாவ வினைகளுக்கு நன்றி, நான் அனுபவிக்க வேண்டிய தண்டனைகள் அனைத்தையும் நான் அடையாமல் இருப்பதற்கு முழுமுதற் கடவுளின் கருணையே காரணம். அந்த பரமபுருஷ பகவானின் கருணையினால் நான் மிகவும் குறைவாக துன்பத்தை பெற்றுள்ளேன் என்று அவன் நினைக்கின்றான். எனவே பல்வேறு துன்பமிக்க சூழ்நிலைகளிலும் பக்தன் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கின்றான். மேலும் பக்தனானவன் தனது எதிரி உட்பட அனைவரிடம் எப்போதும் அன்புடையவனாக உள்ளான். நிர்மம் என்றால் உடலை சார்ந்த வழிகளுக்கும் துன்பங்களுக்கும் பக்தன் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை என்று பொருள். ஏனெனில் தான் இந்த ஜட உடல் அல்ல என்பதை அவன் பக்குவமாக அறிந்துள்ளான். பக்தன் தன்னை உடலுடன் அடையாளம் கொள்ளாத காரணத்தினால் அவன் அகங்காரத்திலிருந்து விடுபட்டு இன்ப துன்பத்தில் சமநிலையும் உள்ளான். சகிப்புத்தன்மையுடைய அவன் முழுமுதற் கடவுளின் கருணையினால் என்ன வருகின்றதோ அதை கொண்டு திருப்தி அடைகிறான்.
பெரும் சிரமத்துடன் அடையப்படும் பொருள்களுக்காக அவன் முயற்சி செய்வதில்லை. எனவே எப்போதும் மகிழ்ச்சியாக உள்ளான். ஆன்மீக குருவிடமிருந்து பெறப்பட்ட அறிவுரைகளில் நிலை பெற்றிருப்பதில் அவன் பரிபூரணமாக யோகியாவான். மேலும் அவனது புலன்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதால் அவன் உறுதியுடன் உள்ளான். பக்தி தொண்டின் நிலைத்த உறுதியில் அவனை யாரும் விளக்க முடியாது என்பதால் தவறான வாதங்களினால் அவன் அடித்துச் செல்லப்படுவதில்லை. கிருஷ்ணரே நித்தியமான பகவான் என்பதில் அவன் முழு உணர்வுடன் இருப்பதால் யாரும் அவனுக்கு தொல்லை கொடுக்க முடியாது. தகுதிகள் அனைத்து மனதையும் புத்தியையும் முழுமுதற் கடவுளின் மீது முழுமையாக பக்தி செய்வதற்கு அவனுக்கு உதவும். பக்தி தொண்டின் இத்தகு உயர்நிலை ஐயமின்றி மிகவும் அரிதானதே இருப்பினும் பக்தி தொண்டின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவதன் மூலம் அத்தகு உயர்நிலையில் பக்தன் நிலை பெறுகின்றான். இது மட்டுமின்றி பூரண கிருஷ்ண உணர்வில் ஆற்றப்படும் தனது பக்தனின் செயல்கள் தனக்கு எப்போதும் மகிழ்ச்சியை கொடுப்பதால் அதற்கு பக்தன் தனக்கு மிகவும் பிரியமானவன் என்று பகவான் கூறுகின்றார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன கொடுத்திருக்கு? 2 ஸ்லோகம் இருக்காங்க. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பாய். இப்ப இது வரைக்கும் எல்லாம் சொல்லியாச்சு. எப்படி எல்லாம் நீங்க பண்ணினா பக்குவம் அடைந்து என்னுடைய இதுக்கு வந்துடுவீங்க. அந்த பக்தனா ஆகறதுக்குள்ள வழியெல்லாம் சொல்லியாச்சு. அப்புறம் என்ன குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட? பொறாமை இருக்கக்கூடாது. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, யாருக்கும் துவேஷமே காட்டக்கூடாது. ஏன்னா எல்லா இடத்துலயும் பரமாத்மா இருக்கா. அது ஒண்ணு இம்பார்ட்டன்ட் ரீசன். ஒருத்தட்ட பரமாத்மா இருக்கான்னு அவரை போயிட்டு நம்ம சண்டை இதெல்லாம் போடக்கூடாது. அந்த ஒரு எண்ணம் நமக்கு வரணும். அப்போ நம்ம அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்கணும். அவன் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதுவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபவன். அப்போ என்னது, நான் தான் உரிமையாளர், இதெல்லாம் என்னுடையதான், அந்த மாதிரி அகங்காரமும் இருக்கக்கூடாது. வேறு மற்றவரெல்லாம் அவங்களெல்லாம் பொறாமை காரணமாக இகழ்ச்சியா பேசுறது அந்த மாதிரி தான் பண்ணக்கூடாது. இன்பத் துன்பங்களில் சமநிலையுள்ளவனாக, சகிப்புத்தன்மையுடன், எப்பொழுதும் திருப்தியுற்று, சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனதையும் புத்தியையும் என்னில் நிலை நிறுத்தி, அப்படின்னா எல்லா டுவாலிட்டில இருந்து விடுபட்டு எல்லாம் எப்பவுமே ஐம் ஹாப்பி, ஐம் சந்தோஷம், திருப்தியா இருக்கேன், அந்த மாதிரி இருக்கிறவன் அப்புறம் என்னது, என் மனதை அவர் பகவானிடத்தில் நிலை நிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பகவான் இன்னும் இப்ப அடுத்த பாயிண்ட் இதெல்லாம் தான் சொல்றேன். எனக்கு யாரெல்லாம் பிடிக்கும் அந்த இதுல அப்ப அந்த லிஸ்ட்ல நம்ம வரலாமா பாக்கலாம். அந்த லிஸ்ட்ல எனக்கு பொறாமை இல்லாதவன், எல்லா ஒரு அன்பான நண்பனாக, அதுவும் இம்பார்ட்டன்ட். சோ அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் டாபிக், படிக்கலாம். மீண்டும் தூய பக்தி தொண்டின் விஷயத்திற்கு வரும் இறைவன் இந்த இரு பதங்களின் தூய பக்தனின் தெய்வீக குணங்களை விவரிக்கின்றார். என்ன மாதிரி தூய குணங்கள் என்னதுன்னு பார்க்கணும். அது இல்லைன்னா நம்ம வளர்த்துக்கலாம். எது தீய குணமா இருக்கோ அதை விட்டுவிட்டோம். ஒரு தூய பக்தன் எந்த சூழ்நிலையிலும் சஞ்சலம் அடைவதில்லை. யார் மீதும் அவன் பொறாமை கொள்வதும் இல்லை. அவன் தனது எதிரிக்கு எதிரியாகவும் அவன் ஆவதில்லை. யாருக்கும் அவன் எதிரியாவும் இருக்க மாட்டான். அவன் ஒரு ஆசையும் இருக்காது, ஒண்ணும் இருக்காது. ஸோ அவன் எல்லாத்தையும் ஃப்ரீயா அழகா பேசிட்டு துவேஷம் அப்படின்னா ஒரு எனிமிட்டி எல்லாம் பண்ணிக்கிறது. யார் மீதும் அவன் பொறாமை கொள்வதும் இல்லை. தனது எதிரிக்கும் எதிரியாக அவன் ஆவதில்லை. எனது சொந்த கர்மா வினைதினால் இந்த நபர் எனக்கு எதிரியாக செயல்படுகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னோட கர்ம பலன். நான் இப்ப ஒருத்தன் என்கிட்ட எனிமிட்டி பண்றான்னா இதுக்கு என்ன காரணம்? நான் ஒண்ணும் பண்ணல. தட் இஸ் வாட் ஐ திங்க். ஆனா என்னோட பூர்வ ஜென்ம கர்ம பலன் இருக்கு. அவனுக்கு என்னவோ நான் தீங்கு இழைத்திருப்பேன். அதனாலதான் இந்த ஜென்மத்தை அவன் முன்னாடி நின்று என்ன கஷ்டப்படுத்துறான். அந்த மாதிரி நம்ம நினைக்கலாம். சோ என்ன நினைக்கிறேன், எனக்கு சொந்த கர்ம வினையினால் இந்த நபர் எனக்கு எதிரியாக செயல்படுகிறார். எனவே அவரை எதிர்ப்பதை விட துன்பப்படுவது சிறந்தது. அப்புறம் வேறொரு ஆச்சாரியர் எதுவும் சொல்லியிருக்காரு, நம்ம எவ்வளவு எல்லாம் துன்பம் படுறோமோ அவ்வளவு நம்மளுடைய பாவங்கள்லாம் இருக்கேன், மூட்டையே பாவங்கள் இருக்கேன், அதுவும் கரைந்து போய்விடுமா. அப்ப அது நல்லது தானே. ஏன்னா எனக்கு சுகமே இல்லைன்னா துன்பம் வர்றது நல்லதுதான். அதனாலதான் குந்தி தேவியும் இன்னும் எனக்கு துன்பம் கூட துன்பம் ஏன்னா இவ்வளவு எனக்கு துன்பம் வருதோ அப்பதான் உன்னை இன்னும் நல்லா நினைத்து பாக்குறேன் கிருஷ்ணாட்ட சொல்றேன். அதனால எங்கன்னு துன்பம் கூடன்னு சொல்லி யாராவது வேண்டிப்பாங்கன்னா குந்தி தேவியால தான் முடியும். அவளுக்கு இல்லாத துன்பம் அவ்வளவு கஷ்டப்பட்டா. இருந்தாலும் என்னது அந்த மாதிரி வேண்டிக்கிறான். சோ இதுல என்ன கொடுத்துருக்கு, அவனை எதிர்ப்பதை விட அந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ள துன்பப்படுவதே நல்லது அப்படின்னு நினைக்கிறான். ஒரு பக்தன் நினைக்கின்றார். அது ஸ்ரீமத் பாகவதத்து தத்தே அனுகம்பாஸ்து சமீட்சமான புஞ்சான் ஏவாத்ம கிருத்தம் விபாகம் என்று கூறப்பட்டுள்ளது. பக்தன் எப்போதெல்லாம் துயரத்தில் உள்ளானோ, சிக்கலில் விழுந்து விட்டானோ, அப்போதெல்லாம் அவன் அவற்றை தன் மீதான இறைவனின் கருணை அந்த மாதிரி நினைக்கிறான். கஷ்டம் இல்லாத ஒரு ஜீவன் இருக்குமானாக்க இருக்கவே இருக்காது. ஒண்ணும் இல்லைன்னா மனசு கஷ்டம், இல்லாட்ட உடல் கஷ்டம் ஏதோ இருக்கும். இதெல்லாம் என்ன நினைக்கிறோம்னாக்கா பகவானோட கருணை. அதனாலதான் நம்ம இந்த அளவுல நம்ம இந்த தலைக்கு தலைப்பாகையோட போச்சு சொல்லுவோம் இல்லையா. அப்ப எது துன்பம் வந்தாலும் இவ்வளவுதானே துன்பம், நோ ப்ராப்ளம், பகவான் கொடுத்திருக்காரு, அதை நம்ம சகிச்சுட்டு போகணும். அந்த மாதிரி என்றான்.
இறைவனின் கருணையாக அவன் எண்ணுகிறான். நான் தற்போது துன்பப்படுவதை காட்டிலும் பன்மடங்கு அதிகமாக துன்பத்தை கொடுக்கவில்லை. நான் தற்போது துன்பப்படுவதை காட்டிலும் பன்மடங்கு அதிகமாக துன்பத்தை கொடுக்கவல்ல எனது முந்தைய பாவ வினைகளுக்கு நன்றி. இன்னும் நிறைய இருக்கு. என்னது பாவங்கள் இருக்கு. ஆனா எல்லா பாவத்தையும் ஒரேடியா கொட்டி இந்த அனுபவம் கொடுக்காம கொஞ்சம் தானே கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய இருக்கு பாவ வினைகள். சோ அது அந்த மாதிரி ஒரு திருப்தி பட்டுக்கலாம். என்னது ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மியூட். எஸ். காட்டிலும் பன்மடங்கு அதிகமாக துன்பத்தை கொடுக்க வல்ல அந்த முந்தைய பாவ வினைகளுக்கு நன்றி. நான் அனுபவிக்க வேண்டிய தண்டனைகள் அனைத்தையும் நான் அடையாமல் இருப்பதற்கு முழுமுதற் கடவுளின் கருணையே காரணம். ஃபுல்லா கொடுக்கல, ஏதோ கொஞ்சம் தான் கொடுத்துருக்காரு இல்லையா, பரவாயில்ல. ஏன்னா நான் ஜபா பண்ணிட்டு இருக்கேன், அதனால கொஞ்சம் கொஞ்சம் காப்பாற்றப்படுகிறேன். கொஞ்சம் தான் துக்கம் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி என்ன துக்கம் வந்தாலும் இவ்வளவுதானே அப்படின்னு நினைக்கிறோமா? ஓகே, அது கருணையே காரணம். பகவான் கருணையினாலதான் நமக்கு அந்த மாதிரி கொஞ்சமா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறோம். ஆனா நம்மள நினைக்கிறோமா? கொஞ்சம் ஒரு பின்னு வளைஞ்சா கூட எனக்கு வை நீ என்னையே நீ துன்புறுத்தப்படுறாய், படுத்துறாய், நான் தான் இவ்வளவு ஜபம் பண்றேனே, உனக்கு கண்ணு இல்லையா காது இல்லையா பகவானே நம்ம சொல்றேன். ஏன்னா நம்மளால தாங்க முடியல. பட் அது பகவான் அதான் சொல்றேன், நம்ம தாங்க பழகிக்கணும். ஓகே, அந்த பரமபுருஷ பகவானின் கருணையினால் நான் மிகவும் குறைவான துன்பத்தை நான் பெற்றுள்ளேன். என்ன ஓபன் பண்ணிக்கிறேன், அந்த மூட்டை ஃபுல்லா ஓபன் பண்ணல, மேலோட்டமா இருக்கிற அந்த தொழும்பி விழறது அந்த ஒரு பாவத்தை தான் ஓபன் பண்ணி கொடுத்திருக்காரு. அதோட இன்னும் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அது ஃபுல்லா ஓபன் பண்ணா போச்சு, நரகம் தான் நமக்கு என்று அவன் நினைக்கின்றான். எனவே பல்வேறு துன்பமிக்க சூழ்நிலைகளிலும் பக்தன் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்கின்றான். மேலும் பக்தனானவன் தனது எதிரி உட்பட அனைவரிடமும் எப்பொழுதும் அன்புடையவனாகவே உள்ளான். நிர்மம என்றால் உடலை சார்ந்த வலிகளுக்கும் துன்பங்களுக்கும் பக்தன் அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. உடல் வலியில இருக்கும் இல்லையா, தலைவலி அந்த வலி அதெல்லாம் உடலுக்கு தானே சொல்லிட்டு அவன் பாதர் அது மாதிரி ஜாஸ்தி அதெல்லாம் கண்டுக்காம அவன் உடலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டான் என்று பொருள். ஏனெனில் தான் இந்த ஜட உடல் அல்ல என்பதை அவன் பக்குவமாக அறிந்துள்ளான். பக்தன் தன்னை உடலுக்கு அடையாளம் கொள்ளாத காரணத்தினால் அவன் அகங்காரத்திலிருந்து விடுபட்டு இன்ப துன்பம் சமநிலையுடன் உள்ளான். ஏன்னா நான் தான் இந்த உடல் அல்லவே, அப்ப அந்த இருமைகள்ல இருந்து அவன் விடுபட்டுள்ளான். அகங்காரம் தான் இருக்காது. அவன் சகிப்புத்தன்மையும் இருக்கும். அவன் சகிப்புத்தன்மையுடைய அவன் முழுமுதற் கடவுளின் கருணையினால் எதெல்லாம் வருகிறதோ என்னெல்லாம் வருகின்றதோ அதை கொண்டு திருப்தி அடைகிறான். பெரும் சமத்துடன் அடையப்படும் பொருள்களுக்கு அவன் முயற்சி செய்வதில்லை. நிறைய கஷ்டங்கள் வருது, அது எப்படி நான் சரி பண்றதுன்னு சொல்லிட்டு வருது இல்லையா, அது பாட்டுக்கு தானே நான் கூப்பிடலையே, வரும், அது பாட்டுக்கு போகும், அந்த மாதிரி விட்டுடும். எனவே எப்போதும் மகிழ்ச்சியாக உள்ளான். So he is not bothered, he is not concerned. நல்லது வரதா வரும், அது பாட்டு போயிட்டே இருக்கும். தீயது வரதா அதுவும் போகும். நான்லாம் கூப்பிட்டு ஒண்ணும் வரலையே, அந்த மாதிரி வரும் போகும் சொல்லிட்டு அவன் பாட்டு சந்தோஷம். அவனோட என்ன இருக்கும், மனநிலை எப்படி இருக்கும், எப்பவுமே சந்தோஷமா இருப்பான். எப்போதும் மகிழ்ச்சியாக உள்ளான். ஆன்மீக குருவிடமிருந்து பெறப்பட்ட அறிவுரைகளில் நிறை பெற்றிருப்பதில் அவன் பரிபூர்ண யோகியாவான். மேலும் அவனது புலன்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதால் அவன் உறுதியுடன் உள்ளான். எல்லா புலன்களும் கட்டுப்படுத்தி தான் பகவான சேவையே பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, அவனுக்கு பகவான் கிட்ட ஃபுல் நம்பிக்கை இருக்கு. இதெல்லாம் ஒரு டைம் பாஸ் வரது துக்கங்கள் அது மாட்டுக்கு போயிட்டே இருக்கும், அந்த மாதிரி நினைச்சுப்போம். அப்புறம் நிலைத்த உறுதியிலிருந்து அவன் பக்தி தொண்டு உறுதியுடன் உள்ளான். பக்தி தொண்டு நிலைத்த உறுதியிலிருந்து அவனை யாரும் விளக்க முடியாது. இந்த மாதிரி வந்துடுச்சுன்னா நார்மலா ஒரு பீப்புள் இந்த எல்லாம் பகவானிகளை இப்பெல்லாம் பண்ணிட்டு என்ன பிரயோஜனம், இனிமேல ஜபமே நான் பண்ண போறது இல்லை. ஃபர்ஸ்ட் ஹிட் எங்க வரும், ஃபர்ஸ்ட் இந்த ஜபத்துல வரும். அப்புறம் இனிமே விளக்கேற்றவே மாட்டேன், இனிமே கோவிலுக்கே போக மாட்டேன், ஒண்ணும் பண்ண மாட்டேன், பகவானுக்கு வேண்டி நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், எனக்கு எவ்வளவு பெரிய துக்கம் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிதான் இன் ஜெனரல் பீப்புள் இருப்பாங்க. பட் அப்படி இல்லாம ஒரு பக்தன் அந்த மாதிரி இருக்க மாட்டான். எங்க போனேன்னா கிருஷ்ணரின் நித்தியமான பக்தன் பக்தி தொண்டு நிலைத்த உறுதியிலிருந்து அவனை யாரும் விளக்க முடியாது என்பதால் தவறான வாதங்களினால் அவன் அடித்துக் செல்லப்படுவதில்லை. கிருஷ்ணரே நித்தியமான பகவான் என்பதை அவன் முழு உணர்வுடன் இருப்பதால் யாரும் அவனுக்கு தொல்லை கொடுக்க முடியாது. அவன் மனசை கலைக்கிறதுக்கு கொண்டு யாரும் ட்ரை பண்ண முடியாது. நீ இப்ப ISKCON இதெல்லாம் பண்றேன், உனக்கு பத்தியா என்ன கிடைச்சது பாரு, ஒண்ணும் இல்ல, சும்மா துக்கம் தானே வந்ததுனாக்கா அவன் அதுல எல்லாம் he will not get entrapped. அப்புறம் அவங்க சொல்றவங்களும் நிறுத்திடுவாங்க. என்ன சொன்னாலும் இவன் ஒன்னும் கேட்க போறது இல்ல, இவன் இப்படியே ISKCONல வந்துட்டு ஜபெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி விட்டுடுவா. நம்மள யாரும் சொல்லிட்டு வர மாட்டான். பட் நமக்கு தெரியும் அதெல்லாம் ஒரு பெரிய துன்பம் இல்லை அப்படின்னு தான் நடத்தணும். அப்புறம் என்னது, இத்தகைய தகுதிகள் அனைத்து மனதையும் புத்தியையும் முழுமுதற் கடவுளின் மீது முழுமையாக பதிய செய்வதற்கு அவனுக்கு உதவும். பக்தி தொண்டின் இத்தகைய உயர்நிலை ஐயமின்றி மிகவும் அரிதானது. ரொம்ப
ரொம்ப வந்து என்னது ரேர் தான். இந்த மாதிரி ஒரு நிலையில வர்றது ரொம்ப ரேர் தான், எல்லாராலையும் முடியாது. இது வந்து நல்ல ஹை குவாலிட்டி, அவ்வளவு பெரிய பக்தனா இருந்தாலும் முடியும். இருப்பினும் பக்தி தொண்டின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவதன் மூலம் அத்தகைய நிலை பக்தன் நிலை பெறுகின்றான். ஆனா எப்படி இந்த நிலைக்கு வரதுக்கு ஒரு பக்தனால் முடியும்? எப்படி? ஒழுக்க நெறிமுறைகள் என்னது? இப்ப நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோமே, மங்கள ஆரத்தி பாக்குறோம், ஜப்பா காலையிலேயே முடிச்சு விடுறோம், 16 ரவுண்ட் முடிச்சிடுறீங்க. இதெல்லாம் வரும்போது இந்த லெவலுக்கு வரதுக்கு ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. ஈஸியா நம்ம வந்து இந்த நிலையில வந்து விடலாம். அத்தகைய உயர்நிலையை பக்தன் நிலை பெறுகின்றார். இது மட்டுமின்றி பூர்ண கிருஷ்ண உணர்வில் ஆற்றப்படும் தனது பக்தனின் செயல்கள் தனக்கு எப்பொழுதும் மகிழ்ச்சியை கொடுப்பதால் அத்தகு பக்தன் தனக்கு மிகவும் பிரியமானவன் என்று பகவான் கூறுகிறார். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரே பகவான், அப்ப என்ன பண்ண இப்ப இவ்வளவு எல்லாம் கஷ்டம் இருந்துட்டு நீ என்ன ஆனந்தமா எனக்கு அப்பவும் பஜனை பண்ற, எனக்கு அப்பவும் வந்து இதை ஜப்பா பண்ற, எங்க இருந்தாலும் நீ வந்து என்ன மாத்திரம் விட மாட்டேங்கிற அப்படின்ட்டு பகவான் அதை பார்த்து ஆனந்தப்படுறார். ஏன்னா அவர் வந்து ஆக்சுவலி இஸ் வெயிட்டிங் டு சர்வஸ். அவர் நம்ம வந்து பகவானுக்கு சேவை புரியறோம்னு பகவான் வெயிட் பண்றாரு. ஆஹா, நான் எப்போ உனக்கு திருப்பி நான் உனக்கு சேவை பண்ண முடியும்? He is waiting to serve us back. யார் படிக்கணும் இப்போ? மாதாஜி, அடுத்தது நானுங்க மாதாஜி. சாந்தி மாதாஜி படிங்க. யஸ்மானோத்விஜதே லோகோ லோகானோத்விஜதே சயஹ ஹர்ஷாமர்ஷபயோத்வேகைர் முக்தோ யஸ சச்ச மே பிரியஹ. யஸ்மாத் யாரிடமிருந்து, ந என்றுமில்லை, உத்விஜதே சஞ்சலம் அடைவது, லோக மக்கள், லோகாத் மக்களிடமிருந்து, ந என்றுமில்லை, உத்விஜதே சஞ்சலம் அடைவது, ச மேலும், ய யாராயினும், ஹர்ஷ இன்பம், அமர்ஷ துன்பம், பய பயம், உத்வேகை கவலை, முக்த விடுபட்டு, ய எவன், ச யாராயினும், ச மேலும், மே எனக்கு, பிரியக மிகவும் பிரியமானவன், யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பொருளுரை. பக்தனின் குணங்களில் மேலும் சில இங்கு விவரிக்கப்படுகின்றன. இத்தகு பக்தனால் யாருமே கஷ்டம், ஏக்கம், பயம் அல்லது அதிருப்திக்கு உள்ளாவதில்லை. பக்தன் எல்லாரிடமும் அன்புடையவன் என்பதால் பிறரை கவலைக்கு உள்ளாக்கும் விதத்தில் அவன் செயலாற்றுவதில்லை. அதே சமயத்தில் ஒரு பக்தனை கவலைக்கு உள்ளாக்குவதற்கு பிறர் முயன்றால் அதனால் அவன் பாதிக்கப்படுவதில்லை. பகவானின் கருணையினால் வெளி தொல்லைகள் எதனாலும் பாதிக்கப்படாதவாறு பக்தன் பயிற்சி பெற்றுள்ளான். உண்மையில் பார்த்தால் பக்தனானவன் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் மூழ்கி பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதன் காரணத்தினால் இத்தகைய பௌதிக சூழ்நிலைகள் அவனை அசைக்க முடியாது. ஜட வாழ்வில் இருப்பவன் பொதுவாக தனது புலனுணர்ச்சிக்கும் உடலுக்கும் ஏதேனும் ஒன்று கிடைத்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். ஆனால் தன்னிடம் இல்லாத ஒன்றை மற்றவர்கள் தங்களது புலனுணர்ச்சிக்காக வைத்திருப்பதை பார்க்கும்போது வருத்தப்படும் அவன் பொறாமை கொள்கிறான். ஏதேனும் எதிரிடமிருந்து தான் பழிவாங்கப்பட போவதை எதிர்பார்க்கும் போது அவன் பயந்த நிலையில் இருக்கின்றான். மேலும் எதையேனும் அவனால் வெற்றிகரமாக நடத்த முடியாவிடில் மிகவும் சோர்வடைந்து விடுகின்றான். ஆனால் எப்போதும் இத்தகு தொந்தரவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்கும் பக்தன் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவன் ஆவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்ட் இது குவாலிட்டி சொல்லிட்டார், யாரெல்லாம் அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு. ரெண்டாவது இவரை வந்து இன்னும் பிடிக்கும்னு, இன்னும் போக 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 அத்தீவமே பிரியா அப்படின்னு சொல்லிடுவார் அந்த ஸ்லோகத்துல. அது யாரு பார்க்கணும். சோ இதுல என்ன கொடுத்துருக்காரு, யாருக்கும் நம்ம வந்து தொல்லை கொடுக்காம. இப்போ வயசாயிடுச்சுன்னா மோஸ்ட்லி வந்து வாயை மூடின்னு என்ன நடக்கட்டும், என்ன கூட்டு குடும்பம் இருக்கும், நமக்கு வயசாயிடுத்து, நமக்கும் ஒன்றும் பண்ண முடியாது, அப்போ வாயை மூடின்னு போட்டதை சாப்பிட்டுன்னு அது மாதிரி இருக்கணும். நீ இதை பண்ணாதே அதை பண்ணேன்னு சொல்ல போகும்போது என்னது சண்டை வரும். அதே மாதிரி ஒருத்தர் பிராக்டிக்கலா எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சோ யாருக்கு தொல்லை கொடுக்காமலும் யாராலும் தொந்தரவும் செய்யப்படாமலும் நம்ம அவங்க வழிக்கு போனோம்னா அவங்க நம்மளை தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அடுத்த குவாலிட்டி சொல்லிட்டார். என்ன சொல்லியிருக்கார், பக்தனின் குணங்களை மேலும் சில இங்கு விவரிக்கப்பட்டோம். நான் படிச்சு விடுறேன். இத்தகு பக்தனால் யாருமே கஷ்டம், ஏக்கம், பயம் அல்லது அதிருப்தி உள்ளாவதில்லை. பக்தன் எல்லோரிடமும் அன்புடையவன் என்பதால் பிறரை கவலைக்கு எல்லோரிடம் அன்புடையவன் என்பதால் பிறரை கவலைக்கு உள்ளாக்கும் விதத்தில் அவன் செயலாற்றுவதில்லை. எல்லாத்தையும் அவன் ஹாப்பியா இருக்கான், எல்லாத்தையும் என்னது அன்பா இருக்காருனாக்கா அவன் வந்து இன்னொருத்தர் கஷ்டம் கொடுக்கறவங்கள ஒரு வேலையும் செய்ய மாட்டான். அதே சமயத்தில் ஒரு பக்தனை கவலைக்கு உள்ளாக்குவதற்கும் பிறர் முயற்சி செய்தால் அதனால் அவன் பாதிக்கப்படும். மோஸ்ட்லி பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து கஷ்டப்படுத்தினாதான் மோஸ்ட்லி பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்ம ரொம்ப நல்லவளா இருந்தாலும் சில பேர் யாரோ வந்து அந்த மாதிரி தொந்தரவு கொடுத்தாலும் என்னது இவன் கண்டுக்க மாட்டான். அதனால் அவன் பாதிக்கப்படுவதில்லை. பகவானின் கருணையினால் வெளித்தொல்லைகள் எதனாலும் அவன் பாதிக்கப்படாதவாறு பக்தன் பயிற்சி பெற்றுள்ளார்.
உண்மையில் பார்த்தால் பக்தனானவன் எப்போதும் கிருஷ்ண உணர்வில் மூழ்கி பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதன் காரணத்தினால் இத்தகைய பௌதிக சூழ்நிலைகள் அவனுக்கு அவனை அசைக்க முடியாது. ஒண்ணுமே அவனால, அதனால அவன் சேட் ஆயிட்டான். அந்த மாதிரி அவன் சேடே ஆக மாட்டான். தேர்ச்சி பெற்றவனா இருப்பான். ஜட வாழ்வில் இருப்பவன் பொதுவாக தனது புல நுகர்ச்சிக்காக, ஆனா இது பக்தனாலதான் முடியும். ஆனா பக்தன் இல்லாதவ யாரெல்லாம் கிருஷ்ண பக்தி பண்ணலையோ அவனுக்கு சின்ன ஒரு விஷயம் ராங்கா நடந்தாலும் மன உளைச்சல் வரும், கோபம் வரும், சண்டை வரும், எல்லாம் வரும். ஜட வாழ்வில் இருப்பவன் பொதுவாக தனது புலனுகர்ச்சிக்காக உடலுக்கு ஏதேனும் ஒன்று கிடைத்தால் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறான். ஆனால் தன்னிடம் இல்லாத ஒன்றை மற்றவர்கள் அந்த மாதிரி பார்த்துட்டானே போச்சு. தங்களது புலவ நிகழ்ச்சிக்காக வைத்திருப்பதை பார்க்கும்போது எங்கிட்ட இல்ல மாமா வாங்கிட்டான் பாத்தியா அப்படின்னு ஒரு பொறாமை வரும். அந்த மாதிரி பார்க்கும்போது வருத்தப்படும் அவன் பொறாமை கொள்கிறான். ஏதேனும் எதிரிடமிருந்து தான் படப்போவதை எதிர்க்கும் போது அவன் பயந்த நிலையில் இருக்கின்றான். இந்த மாதிரி நிறைய. அப்போ பக்தி பண்ணாதான் இதுல இருந்தெல்லாம் விடுதலை பண்ண முடியும். இல்லாட்டா பக்தி பண்ணாதவன் பௌதிக ஆசைகள்ல இந்த மாதிரி எல்லாம் மாட்டிக்கும். மேலும் எதையேனும் அவனால் வெற்றிகரமாக நடத்த முடியாவிட மிகவும் சோர்வடைந்து விடுகிறான். இவ்வளவு ட்ரை பண்ணேன், அதனால என்னால் வெற்றி பெற முடியவில்லையே சொல்லிட்டு சோர்வடைஞ்சு. ஆனா பக்தனா இருக்கிறோம் என்னது அவனோட செயல். இப்ப நேற்றுக்கு பார்த்தோம் இல்லையா, அந்த ஒரு நிலநடுக்கம் விழுந்து இது விழுறது நம்ம இதுல பாக்கல, லெவல் 1ல பார்த்தோம். இப்ப என்ன கிளாஸ் நடக்கிறதுனே தெரியல எனக்கு. 4 கிளாஸ்ல எந்த கிளாஸ்ல என்ன சொன்னேன்னு நான் நேற்றுக்கு இந்த லெவல்ல நிலநடுக்கம் வந்துனாக்கா பக்தரோட வீடும் விழும், யாரு பக்தர் இல்லை அவனும் வீடும் விழும். பக்தர் இல்லாதவன் வீடு விழுந்து அச்சோ என்னோட டிவி போச்சு, என்னோட வீடு போச்சு, அதை பணம் வச்சிருந்தேன் போச்சே, எல்லாம் அது போச்சு இது போச்சு அவங்களா. இப்போ பக்தன் என்ன சொல்ல போனா போறது, இதுக்கு ஏதோ ஒரு பகவானோட இச்சை இதுதான் பரவாயில்ல, அடுத்தது ஏதாவது நல்லது பகவான் பண்ணி கொடுப்பார் அப்படின்ட்டு பகவான் பேர்ல பாரத்தை போட்டு அவன் பாட்டு நிம்மதியா இருக்கும். மேலும் எதையேனும் அவனால் வெற்றிகரமாக நடக்க முடியாவிடில் யாரு பௌதிகத்துல சம்பந்தப்பட்டவன் அந்த மாதிரி இருந்தானாக்கா சோர்வடைஞ்சிடுவான். ஆனால் எப்பொழுதும் இத்தகைய தொந்தரவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்கும் பக்தன் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவன் அவன். எப்பவும் ஹாப்பி ஃபேஸ், எப்போ ஒண்ணும் நடக்கல சோ வாட் அந்த மாதிரி இருக்கிறவன் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். எஸ் சாஸ்வதா மாதாஜி படிக்கிறாளா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறேங்க மாதாஜி. अनपेक्ष शशिर्दक्ष उदासीनो कदव्यतः सर्वारंभ परित्यागी यो मद्भक्तः समे प्रियः. अनपेक्ष நடுநிலை, சூஷி தூய்மை, தக்ஷ நிபுணர், உதாசீனக கவலையிலிருந்து விடுபட்டு, கதவ்யதக எல்லா துன்பங்களினின்றும் விடுபட்டு, சர்வ ஆரம்ப எல்லா முயற்சிகளிலும், பரித்தியாகி துறப்பவன், யாராயினும், மத் பக்தக எனது பக்தன், ச அவன், மே எனக்கு, பிரியக மிகவும் பிரியமானவன். எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஒரு பக்தனுக்கு பணம் கொடுக்கப்படலாம், ஆனால் அதனை அடைய அவன் பெருமுயற்சி செய்தல் கூடாது. கடவுளின் கருணையால் பணம் தானாக அவனிடம் வந்தால் அவன் சஞ்சலம் அடைவதில்லை. இயல்பாகவே ஒரு நாளில் 2 முறை நீராடும் பக்தன் பக்தி தொண்டை நிறைவேற்றுவதற்காக அதிகாலையில் எழுகின்றான். இவ்வாறாக அவனது உள்ளும் புறமும் இயற்கையாகவே தூய்மையாக உள்ளது. வாழ்வின் அனைத்து செயல்களின் நோக்கத்தை முழுமையாக அறிந்திருப்பதாலும் அங்கீகரிக்கப்பட்ட சாஸ்திரங்களின் மீது முழு நம்பிக்கை கொண்டிருப்பதாலும் பக்தன் எப்போதும் நிபுணனாக கருதப்படுகின்றான். பக்தன் எந்த ஒரு அணியிலும் ஒருபோதும் பங்கு பெறுவதில்லை. எனவே அவன் கவலையற்றவன். பக்தன் என்றும் வழிகளிலிருந்து விடுபட்டுள்ளான். ஏனெனில் அவன் எல்லாவித அடையாளங்களிலிருந்தும் விலகியுள்ளான். தனது உடல் ஓர் அடையாளம் என்பதை அறிந்துள்ள அவன் உடலுக்கு வழி தரும் போது அதனை பொருட்படுத்துவதில்லை. தூய பக்தன் பக்தி தொண்டின் கொள்கைகளுக்கு புறம்பானவற்றை செய்வதற்கு முயல்வதில்லை. உதாரணமாக, பெரிய கட்டிடத்தினை கட்டுவதற்கு பெரும் சக்தி தேவை. அத்தகு தொழில் பக்தி தொண்டில் முன்னேற்றம் அடைவதற்கு தனக்கு உதவாது என்றால் பக்தன் அவற்றில் ஈடுபடுவதில்லை. இறைவனுக்காக அவன் ஓர் ஆலயம் கட்டலாம், அதற்காக அவன் பலதரப்பட்ட கவலைகளுக்கு உட்படலாம். ஆனால் தனது சொந்த உறவுகளுக்காக பெரிய வீட்டினை அவன் கட்டுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ரொம்ப நல்ல அதுவும் படிச்சுள்ளோம். எஸ், அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கேன், வேற யாரை பிடிக்கும் பகவானுக்கு? எவன் ஒருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக
முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தக பக்தன் எனக்கு மிகவும் பிரியம். ஒரு கவலையும் இல்ல, இது இந்த ஒரு இதுக்கு வேண்டி நான் வேலை பண்றேன், இந்த ஒரு பலன் கிடைக்கும் அதுக்கு வேண்டி வேலை பண்றேன், அந்த மாதிரி நான் இல்லாம டியூட்டி டெய்லியே இது பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பக்தன் ஒரு பக்தனுக்கு பணம் கொடுக்கப்படலாம், ஆனால் அதனை அடைய அவன் பெரும் முயற்சி செய்தல் கூடாது. ஒரு என்னது ரொம்ப கஷ்டப்பட்டு நான் உழைச்சேன் அதனால எனக்கு பணம் கிடைச்சா அப்படி இல்லை. அவன் பணம் சம்பாதிக்கலாம் ஈஸியா என்னது ரைட்ஃபுல்லி அவன் வந்து சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பக்தனுக்கு பணம் கொடுக்கப்படலாம், ஆனால் அதனை அடைய அவன் பெருமுயற்சி எடுக்கக்கூடாது. கடவுளின் கருணையால் பணம் தானாக அவனிடம் வந்தால் அவன் சஞ்சலம் அடைவதில்லை. வந்தாலும் ஓகே, நம்ம யாரையோ தேடி போறோம், கோயில் நம்ம பிரசிடென்ட் இவர் போறாரு, யாரோ கொடுக்குறேன் இந்த நபார்ல சப்போஸ் கொடுக்கலன்னா உடனே மனம் உடைஞ்சிச்சா, இவ்வளவு நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனேன்னு தரேன் அந்த மாதிரிலாம் இல்ல. சரி போச்சு என்ன போச்சு, உனக்கு கொடுக்கறதுக்கு ஒரு பாக்கியம் இல்லை, இந்த கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு உனக்குதான் வந்து சான்ஸ் போயிடுது, அந்த மாதிரிதான் நினைக்கிறேன். அதனால வந்து என்னது அவன் வந்து சஞ்சலம் அடையல, இஸ் ஜஸ்ட் கூல். இயல்பாகவே ஒரு நாளில் இருமுறை நீராடும் பக்தர்கள்லாம் 2 முறை பண்ணிட்டு பகவானோட இதெல்லாம் பண்ணி தொண்டை புரியணும். பக்தி தொண்டை நிறைவேற்றுவதற்காக அதிகாலையில் எழுகின்றான். இவ்வாறாக அவனது உள்ளும் புறமும் இயற்கையாகவே தூய்மையாக உள்ளது, எதிர்பார்ப்பும் இல்லை. வெளிப்புற இதுல எப்படி குளிக்கவும் செய்யலாம், 2 டைம் குளிச்சு அதுவும் தூய்மையா வச்சுக்கலாம், உள்புறமும் அவனுக்கு தூய்மையா தான் இருக்கு. வாழ்வின் அனைத்து செயல்களையும் நோக்கத்தின் உண்மையாக அறிந்திருப்பதாலும் ஆங்கீகரிக்கப்பட்ட சாஸ்திரங்களின் மீது முழு நம்பிக்கை கொண்டிருப்பதாலும் பக்தன் எப்பொழுதும் நிபுணனாக கருதப்படுகிறான். எல்லாம் எக்ஸாட்டிக் என்னது ஃபுல்லா டோட்டலி இதெல்லாம் படிச்சு அவன் புரிஞ்சு வச்சிருக்கான். அதனால அவன் வந்து சாஸ்திரங்களையும் மதிக்கிறான், பகவானோட இதெல்லாம் மதிக்கிறதுனால அதையே பின்பற்றுறான். அப்ப இதெல்லாம் அவனுக்கு வந்து it doesn't get affected. சோ வந்து முழு நம்பிக்கை கொண்டிருப்பதாலும் பக்தன் எப்பொழுது நிபுணனாக கருதப்படுகிறான். பக்தன் எந்த ஒரு அணியிலும் ஒருபோதும் பங்கு பெறுவதில்லை. எனவே அவன் கவலையற்றவன். பக்தன் கவலையே கிடையாது. பக்தன் என்றும் வலிகளிலிருந்து விடுபட்டுள்ளான். ஏனெனில் அவன் எல்லாவித அடையாளங்களிலும் இருந்தும் விலகியுள்ளான். எதுவானா நடக்கும், அவனுக்கு இஸ் நாட் டிட்டர்மினிங். பணம் கிடைச்சா பகவான் கூட கிருப்பை, கிடைக்கலைன்னா அதுவும் அவரோட கிருப்பை. அந்த மாதிரி அவனுக்கு வந்து எதிர்பார்ப்பு இல்லை. எதிர்பார்ப்பு இருந்தா வலி வரும், முடியலையேன்னு சொல்லிட்டு ஒரு வலி அந்த மாதிரி. அப்புறம் ஏனெனில் அவன் எல்லாவித அடையாளங்களிலிருந்தும் விலகியுள்ளான். தனது உடல் ஒரு அடையாளம். அவன் உடல் வந்து என்னது, அவன் ஆத்மா இது ஒரு அடையாளத்துக்கு வேண்டி ஒரு பேரு, இட் இஸ் ஜஸ்ட் டு ஷோ ஐடென்டிட்டி. அந்த மாதிரிதானே இருக்கானே தவிர என்னுடைய பேர் ஏன் வரல, நான் அந்த மாதிரி நம்ம இந்த பேருக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் இல்லையா. நம்ம ஒரு யாருக்கோ தொண்டுங்க அந்த சர்டிபிகேட் அந்த இது என்னது ரெசிப்ட்ல எழுதுங்க, இல்ல அதுல எச் வரணும், அந்த ஏ இதுல வரணும், இங்க வரணும், அந்த ஏ அங்க போட்டுட்டீங்க, இதுக்கெல்லாம் நம்ம இம்பார்ட்டன். எதுனா பெரிய இதா இன்கம் டேக்ஸ்க்கு எல்லாம் கொடுக்க போறோம், அந்த மாதிரி வேண்டவே வேண்டாமே. தொண்டு புரியணும், இந்த கைக்கு கொடுத்த கையில கொடுத்தா இந்த கைக்கு தெரியக்கூடாது, அந்த மாதிரிதான் சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து அதை இதுல ரெசீப்ட்ல எழுதும்போது இஸ் சோ பர்டிகுலர், அது எழுதணும் அந்த மாதிரி தான். ஆமா அந்த மாதிரி ஒரு பக்தன் வந்து அந்த மாதிரி பார்க்க மாட்டான். பக்தன் என்றும் அது வந்து ஏனெனில் அவன் எல்லாவித அடையாளங்களிலிருந்தும் விலகியுள்ளான். தனது உடல் ஒரு அடையாளம் என்பதை அறிந்துள்ள அவன் உடலுக்கு வலி தரும்போது அதனை பொருட்படுத்துவதில்லை. சரி, வலி உடம்புல வலி இருந்தாலும் உடல் என்ன, ஆச்சாரியன்மார்கள்லாம் அப்படிதான், அவளுக்கெல்லாம் உடம்பு நல்லாவே இது பெரிய பெரிய வியாதியெல்லாம் வந்திருக்கு, இருந்தாலும் அவங்க எல்லாம் கண்டுக்கவே இல்லை. கேட்ராக்டும் இருக்கும், உடல்ல ஏதோ வியாதி பெரிய பெரிய வியாதியெல்லாம் வரும், அதெல்லாம் ஓகே ஐ வில் மேனேஜ் அப்படின்பா. ஏன்னா உடலுக்கு தானே வந்திருக்காங்க, டிஸ்ட்ராக்ட் பண்ணி விடுவோம். அப்ப வலி தெரியாது, அவங்களுக்கு வலியே தெரியாது, ஏன்னா அவங்களோட எண்ணமே டிஃப்ரெண்டா இருக்கும். தூய பக்தன் பக்தி தொண்டின் கொள்கைகளுக்கு புறம்பானவற்றை செய்வதற்கு முயல்வதில்லை. என்ன வந்து ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்தாலும் அதான் பண்ணும். உதாரணமாக பெரிய கட்டிடத்தினை கட்டுவதற்கு பெரும் சக்தி தேவை, நிறைய ஒரு மனிதர்களும் தேவை, அதுக்கு பணமும் தேவை, எல்லாம் நமக்கு தேவை. அத்தகைய தொழில் பக்தி தொண்டின் முன்னேற்றம் அடைவதற்கு தனக்கு உதவாது. ஒரு வந்து பெரிய கட்டிடம் கட்டுறான், ஒரு எல்லாரும் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி கட்டிடம்னா அது ஒண்ணும் ஆன்மீகத்துக்கு ஒண்ணும் இது கிடையாது, ப்ரோக்ரஸிங் கிடையாது. ஆனா அவன் வந்து இது கட்டலாம், எது கோவில் கட்டலாம். அத்தகைய தொழில் ஒரு தொழில் பண்றதுக்கு ஒரு கட்டடம் கட்டுறான்னாக்கா அது பக்தி தொண்டில் முன்னேற்றத்துக்கு ஒன்றும் யூஸ் இல்லையே. அப்போ வந்து அடைவதற்கு தனக்கு உதவாது என்றால் பக்தன் அவற்றில் ஈடுபடுவதில்லை. பக்தி நான் என்ன பண்றேன்னா அது வந்து பக்தி சம்பந்தப்பட்டதாக இருந்தாதான் அவன் வந்து முயற்சி பண்ணணும். இறைவனுக்காக ஒரு ஆலயம் கட்டணும், ஏன்னா அதுல நிறைய பக்தர்கள் வருவான், அது வந்து பிரசாதம் நைவேத்தியம் அர்ச்சனை எல்லாம் நடத்தும், அது பண்ணி பண்ணும். அதற்காக அவன் பலதரப்பட்ட கவலைகளுக்கு உட்படலாம். ஆனால் தனது சொந்த உறவுகளுக்காக பெரிய வீட்டினை அவன் கட்ட, நான் வந்து நல்லா இருக்கணும், நல்ல இது லக்ஸூரியஸா இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் சொந்த விருப்பத்துக்கு வேண்டி அவன் தனக்கு வேண்டி கட்ட மாட்டான். பொதுமக்களுக்காக ஒரு இது கோயில் எல்லாம் கட்டணும். எஸ்,
அது லாஸ்ட் படிக்கலாம். சத்யபாமா மாதாஜி படிக்கிறா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன மாதாஜி படிக்க முடியலையா? படிக்க முடியும் மாதாஜி. படி. யோனோ ஹிருதய ருஷ்யதி ருஷ்யதி ந யஹ த்வேஷ்டி ந த்வேஷ்டி. எங்க மாதாஜி இருக்கு? த்வேஷ்டி த்வேஷ்டி த்வேஷ்டி. ந சோச்சதி ந காங்க்ஷதி. தெரியறது இல்லையா? யஹ ந ருஷ்யதி ந த்வேஷ்டி ந ஓகே. அது படிக்க முடியல மாதாஜி. நான் படிச்சு சொல்றேன். யோ ந ஹ்ரிஷ்யதி ந த்வேஷ்டி ந சோச்சதி ந காங்க்ஷதி ஷபா சுபா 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 அசுப பரித்யாகி பக்திமான்ய சமே பிரியஹ. இப்போ இது படிச்சிடணும். மீனிங் படிச்சு. எவனொருவன் ந என்றும் இல்லை, ருஷ்யதி மகிழ்வதோ ந என்றும் இல்லை, துவேஷ்டி ஆழ்ந்த துக்கம் அடைவதோ ந என்றும் இல்லை, சோ புலம்புவதோ ந என்றும் இல்லை, காங்ஷதி ஏங்குவதோ சுப மங்களம் அசுப அமங்கலமான, பரித்யாகி துறப்பவன், பக்திமான் பக்திமான் எவனொருவன் சக அவன் மே எனக்கு பிரியக பிரியமானவன். மொழிபெயர்ப்பு: எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். பொருளுரை: ஒரு தூய பக்தன் ஜடத்தின் லாப நஷ்டத்தினால் இன்பம் அடைவதோ துன்பம் அடைவதோ இல்லை. மகனையோ சீடனையோ அடைவதில் அவன் மிகுந்த ஏக்கம் கொள்வதில்லை. மேலும் அவர்களை அடையாததால் துன்பப்படுவதும் இல்லை. தனக்கு பிரியமான ஏதேனும் ஒன்றை இழந்துவிட்டால் அவன் புலம்புவதும் இல்லை. அதுபோல தான் விரும்பியதை பெறாவிட்டாலும் அவன் துன்பப்படுவதில்லை. எல்லா விதமான மங்களமான அமங்கலமான மற்றும் பல செயல்களின் பார்வைக்கு அவன் அப்பாற்பட்டவன். முழுமுதற் கடவுளின் திருப்திக்காக எந்த விதமான அபாயத்தையும் சந்திக்க அவன் தயாராக உள்ளான். பக்தி தொண்டை ஆற்றுவதில் அவனுக்கு எந்த ஒரு தடங்களும் கிடையாது. அத்தகைய பக்தன் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது என்ன பிரியமானவன்? எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ அப்படின்னா என்னது? மகிழ்ச்சி வரும், ஆனால் பெருசா ஆர்ப்பாட்டம் பண்ணி மகிழாம இருக்கானோ, அடக்கிவாசி எப்படிமோமே அது மாதிரி. துன்பமும் படுறதில்லை. அவனுக்கு துன்பம் வந்தாலும் துன்பப்படுறதில்லை, புலம்புவதும் இல்லை, ஆசைப்படுவதும் இல்லை. இந்த மாதிரி மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, இதெல்லாம் மங்களம் அதனால பண்ணணும், இதெல்லாம் அமங்கலமானது அது பண்ணக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் அதெல்லாம் அவன் பாக்குறதும் இல்லை. அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். ஒரு தூய பக்தன் ஜடத்தின் லாப நஷ்டத்தினால் லாபம் அடைவதோ துன்பம் அடைவதோ இல்லை. ஒரு பிசினஸ்ல பண்ணா லாபம் வரும், நஷ்டம் வரும், ஆனா அதுல எல்லாம் he is not getting affected. லாபம் வந்தாலும் பெருசா ஆர்ப்பாட்டம் பண்றது இல்லை, துன்பம் வந்தாலும் நஷ்டம் அடைஞ்சாலும் அவன் வந்து துன்பம் அடைறது இல்லை. மகனையோ சீடனையோ அடைவதில் அவன் மிகுந்த ஏக்கம் கொள்வதில்லை. எல்லாம் நம்ம கிளாஸ்ல அப்படிதான் வந்தாங்கன்னா சரி, வரலையா 3 பேர். இப்ப அப்படிதான் கிட்ஸ் கிளாஸ்ல அந்த மாதிரி ஆயிடுது. ரொம்ப கம்மி பேர் வராங்க, சரி வந்தவங்க லாபம். ஒரு குழந்தை இருந்தாலும் சொல்லிக் கொடுக்கணும், அதான் பிரபுஜி சொல்லியிருக்காரு. யார் வராங்களோ சொல்லிக் கொடுக்கணும். அது மாதிரி பக்தர் இத வாழ்க்கலாம். சீடர்கள் வரலையா, நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி யார் மகனையோ சீடனையோ அடைவதில் அவன் மிகுந்த ஏக்கம் கொள்வதில்லை. மேலும் அவர்களை அடையாததால் துன்பப்படுவதும் இல்லை. யாரும் வரலேன்னு அவன் வந்து ஃபீலிங் சேட், யாரும் வரலையேன்னு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. தனக்கு பிரியமான ஏதேனும் ஒன்றை இழந்து விட்டாலும் என்னது, அவன் புலம்புவது. அதுலயும் அவங்க is not getting affected. அதுபோல் நாம் விரும்பியதை பெறாவிட்டாலும் அவன் துன்பப்படுவதில்லை. எல்லா விதமான மங்களமான அமங்கலமான மற்றும் பாவ செயல்களின் பார்வைக்கு அவன் அப்பாற்பட்டவன். முழுமுதற் கடவுளின் திருப்திக்காக எந்த விதமான அபாயத்தையும் சந்திக்க அவன் தயாராக உள்ளான். பக்தி தொண்டை ஆற்றுவதில் அவனுக்கு எந்த ஒரு தடங்களும் கிடையாது. என்ன சமாதானமா இருக்கான், இஸ் ஆல்வேஸ் அட் பீஸ். அந்த மாதிரி இருக்கும்போது பக்தி தொண்டை கண்டினியூ பண்ணிட்டே இருக்கும். அத்தகு பக்தன் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவன். கிருஷ்ணர் சொல்றேன், அந்த மாதிரி பக்தன் எனக்கு பிடிக்கும். 1890 ஆயாச்சுல Shri Premada, you don't want to read, na? தெரியாது இல்லையா தமிழ் படிக்க? Sloka if you want I can read, but I cannot read in Tamil. நாளைக்கு தான் படிக்க போறோம். 1819 நாளைக்கு. வேணா உனக்கு படிக்கணும்னா இந்த ஸ்லோகா படிச்சு. எவ்வளவு பெருசு பாக்குறேன், பெருசு. நான் I don't want to waste. ஏன்னா எல்லாருக்கும் ஏன்னா நாங்க இப்ப ஆக்சுவலி 6 மணிக்கு முடிக்கிற ஐடியால தான். யூ ரீட் ஸ்லோகா. ஓ இதுல இருக்கே. अच्छा संस्कृतல இருக்கே, அது படி. समसत्रौ च मित्रे च
तथा मानापमानयोः शीतोष्णो सुखदुःखेषु समसङ्ग विवर्जितः निन्दास्तुतिर्मौनी सन्तुष्टो येन केनचित् अनिकेतस्थिरमतेर्भक्तिमा मे प्रियो नरः. இன்னும் நிறைய அந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். இப்ப நம்ம வந்து இன்னைக்கு பினிஷ் பண்ணிடலாம். ஐ ஹோப் எல்லாருக்கும் ஓகே இல்லையா பினிஷ் பண்றது? ஏன்னா 20 தான் லாஸ்ட். 18, 19, 20 நீங்க எப்படி சொல்றீங்களா? 6:30 மணிக்கு முடிக்கணும்னாக்கா எவ்வளவு இருக்கு பாக்குறேன். 20 பெருசா. ஐயோ முடிஞ்சிடும். பண்ணிடலாமா? மாதாஜி எல்லாருக்கும் ஓகேனா பண்ணிடலாம் மாதாஜி. பண்ணிடலாம் மாதாஜி, பண்ணிடலாம் மாதாஜி. நீங்களா இருக்கீங்களா? ஓகே. நான் லாஸ்ட் கிளாஸ்ல அந்த மாதிரி சொன்னீங்க. ஓகே. அப்ப இந்த 18, 19 இப்ப 18, 19 தானே படிச்சேன் இல்லையா? அப்ப நான் இது படிச்சோம். ஓகே 18, 19 இங்க தப்பா போட்டுருக்கா. 12, 18 ஓகே 12, 18 ஓகே. அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு? சமமாக சத்ரோ எதிரியிடம் ச மேலும் மித்ரே நண்பனிடம் ச மேலும் ததா அவ்வாறு மானம் அபமானயோகோ அவமானம் சீதக குளிர் உஷ்ண வெப்பம் சுக இன்பம் துக்கேஷு துன்பம் சமக சமமாக சங்க விவர்ஜித்தக எல்லா தொடர்புகளில் இருந்தும் விடுபட்டு துல்லிய சமமான நிந்தா இகழ்ச்சி ஸ்துதி புகழ்ச்சி மௌனி மௌனம் சந்துஷ்ட திருப்தி பெற்ற ஏனகேனச்சித் ஏதாவதுடன் அனிகேதக தங்குமிடமற்ற ஸ்திர நிலையான மதிஹி உறுதி பக்திமான் பக்தியில் ஈடுபட்டுள்ளவன் மே எனக்கு பிரியமான மனிதன் நரக மனிதன். மொழிபெயர்ப்பு எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து அவனுக்குதான் ஆக்சுவலி இருக்கவே இருக்காது, அவன் எனிமையே இருக்காது. இருந்தாலும் பிடிக்க ஒண்ணுமே இருக்காது. இருந்தாலும் ஒரு எனிமி நானாவே வந்து அவன் எனிமிட்டி காட்டினா என்ன பண்ண முடியும்? அவனையும் சமமாக பாவிக்கிறானோ இன்ப துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றின் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்பொழுதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்கு கவலைப்படாமல் எங்க இருக்கோமா அதுக்கு. ஏன்னா நம்ம இதெல்லாம் டெம்பரரி இடத்துல தானே உட்கார்ந்து, டெம்பரரி அட்ரஸ் பர்மனன்ட் அட்ரஸ் மேலதானே. அப்ப இந்த மாதிரி இடத்துக்கு அவன் கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானது. என்ன கொடுத்தது? பக்தன் எல்லாவித தீய தொடர்புகளில் இருந்தும் எப்பொழுதும் விடுபட்டுள்ளான். சில நேரங்களில் ஒருவன் புகழப்படுகின்றான், சில நேரங்களில் அவன் இகழப்படுகின்றான். நடந்துட்டே இருக்கும். நம்ம எவ்வளவுதான் நல்லா இருந்தாலும் நம்மளையும் இகழ்த்தி பேசுறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அப்ப நம்ம மனசு உடஞ்சே பாத்தியா இவ்வளவுலாம் நல்லது பண்றேன், அப்போ என்ன மாதிரி இப்படி இருக்கானே என்னை வந்து இகழ்த்தி பேசுறான், நான் கண்டுக்கவே கூடாது. சோ அந்த மாதிரி யாரு இருக்கானோ இதுவே மனித சமூகத்தின் இயற்கை. ஆனால் இத்தகைய செயற்கையான புகழ்ச்சி இகழ்ச்சி மற்றும் துன்பத்திற்கு பக்தன் எப்பொழுதும் அப்பாற்பட்டவன். ஒரு பக்தனா இருக்கிறவன் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஐ எம் நாட் பாதர்ட். இன்னைக்கு அவன் புகழ்த்துறான், நாளைக்கு இவன் இகழ்த்தியும் இகழவும் செய்வான். இன்னைக்கு இகழ்த்துறான், நாளைக்கு ஏதோ அவனுக்கு சாதகமா ஏதாவது பண்ணேன்னா புகழ்த்தவும் செய்வான். அவ்வளவுதான். இதெல்லாம் டெம்பரரி ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு அப்படி மாடி போயிட்டே இருப்பான். வந்து அது எப்போதும் அப்பாற்பட்டவன். அவன் மிகவும் பொறுமையுடையவன். கிருஷ்ணருடைய விஷயங்களை தவிர வேறு எதையும் அவன் பேசுவதில்லை. எனவே அவன் மௌனமானவன் என்று கூறப்படுகின்றான். மௌனி ஸ்துதிர் மௌனி போட்டிருக்காங்க. மௌனம் என்றால் பேசக்கூடாது என்று அர்த்தம் அல்ல. பேசவே மாட்டேன், நான் மௌன விரதம் அப்படின்னு சொல்லிட்டு வாய முடியல எல்லாம் பாக்கியெல்லாம் ஆக்ஷனாக பேசுவோம், எழுதி காட்டுவோம். அந்த தட் இஸ் நாட் மௌன விரதம். மௌன விரதம்னா என்னது? மனசாலே மௌனமா இருக்கணும், வாயாலே சொல்ல போறதுல எல்லாம் பார்த்துட்டு ஐ எம் நாட் கோயிங் டு ரெஸ்பாண்ட். அதுதான் ஐ எம் நாட் கோயிங். மனசாலையும் ஒன்னும் ரெஸ்பாண்ட் பண்ண போறது, வாயாலையும் ஒண்ணு சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி இருக்கிறது தான் மௌனம். மௌனம் என்றால் பேசக்கூடாது என்ற அர்த்தம் அல்ல. மௌனம் என்றால் அபத்தமானவற்றை பேசக்கூடாது என்றே அர்த்தம். தேவையானவற்றை மட்டுமே பேச வேண்டும். முழுமுதற் கடவுளின் திருப்திக்காக பேசப்படும் பேச்சு பக்தனுக்கு மிகவும் அத்தியாவசியமானதாகும். பக்தன் எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ச்சியாக உள்ளார். சில சமயங்களில் அவன் சுவையான உணவுகளை பெறலாம், சில சமயங்களில் அவை கிடைக்காமல் போகலாம். ஆனால் அவன் திருப்தியுடனே உள்ளான். எது கிடைச்சாலும் நோ கம்ப்ளைண்ட். தங்கும் வசதிக்காகவும் அவன் கவலைப்படுவதில்லை. இப்ப நான் ஒரு இடத்துல இருக்கேன், அதுன்னா சரியில்லை, ஒரே கொசு வருது, மூட்டை வச்சிருக்கேன் ஏதோ. ஏன்னா அவங்க எல்லாம் ஆசிரமத்துல தான் தங்குவாங்க இல்லையா. அந்த மாதிரி இருந்தாலும் அவன் வந்து கவலைப்பட. ஏன்னா அப்புறம் டெம்பரரி தானே, நான் கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க போறேன், போயிடுவேனே. அந்த மாதிரி அவன் வந்து கவலைப்பட மாட்டான். தங்கும் வசதிக்காகவும் அவன் கவலைப்படுவதில்லை. சில சமயங்களில் அவன் மரத்தடியிலும் வசிக்கலாம், சில சமயங்களில் மிகவும் வசதியான மாளிகையிலும் வசிக்கலாம். இரண்டினாலும் அவன் கவரப்படுவதில்லை. He doesn't get attracted to the circumstance. அதெல்லாம் வந்து டெம்பரரி. அவன் ஸ்திரமானவன், நிலை பெற்றவன் என்று அழைக்கப்படுகிறான். இது மாதிரி எல்லாம் பாதர் பண்ணலைன்னா அவன் தான்
ஸ்திரமான புத்தியோட இருக்கான் அப்படின்னு பேரு. ஏனெனில் அவன் தனது அறிவிலும் உறுதியிலும் ஸ்திரமாக உள்ளார். பக்தனுடைய குணங்களை பற்றிய வர்ணனைகளில் சில விஷயம் மீண்டும் மீண்டும் குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் காணலாம். இதுதான் நம்ம வந்து நிறைய திங்ஸ் ஆர் ரிப்பீட்டட். ஏன்னா இதே வந்து பக்தன் இத்தகு குணங்கள் அனைத்தையும் என்ன படிச்சோம்? எங்க படிச்சோம்? அவன் அழைக்கப்படுகிறான். ஏனெனில் அவன் தனது அறிவிலும் உறுதியிலும் ஸ்திரமாக உள்ளான். பக்தனுடைய குணங்களை பற்றிய வர்ணனைகளில் சில விஷயம் மீண்டும் மீண்டும் குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் காணலாம். பக்தன் இத்தகு குணங்கள் அனைத்தையும் அடைந்தே ஆக வேண்டும் என்ற உண்மையை வலியுறுத்துவதற்காகவே அவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. நிறைய ஸ்லோகங்கள் ரிப்பீட்டடா ஏன் சொல்லியிருக்காங்கன்னா வரணும் இந்த மாதிரி. அதனாலதான் பகவான் ஒரு இடத்தையும் மாசுச்சக பயப்படாதே, நான் இருக்கேன், உனக்கு கூட்டின்னு போறேன், சத்தியம் தே பிரிய, அந்த மாதிரி எல்லாம் நிறைய இடத்துல சொல்றாரு. ஏன்னா அது வந்து ஆணித்தரமா அதை சொல்லி சொல்லி உனக்கு வந்து ஏத்தனை மண்ணில நான் இருக்கேன், டோன்ட் வரி, ஐ வில் டேக் கேர் ஆஃப் யூ. அந்த மாதிரி அதே போல இதுவும் வந்து இந்த மாதிரி குவாலிட்டி நம்ம வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஸ்லோக்கால திரும்பி திரும்பி ஏன் வருதுன்னா அதை வந்து பின்பற்றணும், அதை வந்து வளர்த்துக்கணும். அதனால உண்மையை வலியுறுத்துவதற்காகவே அவர் குறிப்பிடப்பட்டுள்ளன. நற்குணங்கள் இல்லாமல் ஒருவனால் தூய பக்தனாக முடியாது. ஹராவ் அபக்தஸ்ய குதோ மகத்குணாக. பக்தன் அல்லாதவனிடம் எந்த நற்குணமும் கிடைக்காது. பக்தனாக அறியப்பட விரும்புவன் நற்குணங்களை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். இக்குணங்களை அடைவதற்காக பக்தன் தனிப்பட்ட முறையில் முயற்சி செய்வது இல்லை என்பது உண்மை. கிருஷ்ண உணர்விலும் பக்தி தொண்டிலும் ஈடுபடுவதன் மூலம் இக்குணங்கள் தானாகவே அவனிடம் வருகிறது. அவன் அதுக்கு ஒரு பெரிய எஃபோர்ட் போட்டு வந்து ஓகே இனிமேல இருந்து நான் வந்து இப்படி இருக்கேன் அந்த மாதிரிலாம் இல்ல, நேச்சுரலாவே அவனுக்கு வரும். ஏன்னா அவன் பக்தன் ஆகுனதுனால நேச்சுரலா வரும்போது அவன் வந்து தானாகவே அது மாதிரி வேவ் பண்ணி பக்தன் அந்த தளத்துல இருக்கிறதுனால இந்த குணங்கள்லாம் தானாகவே அவனுக்கு வந்து வளர்ந்து. இது லாஸ்ட் ஸ்லோகம் படிச்சு முடிச்சோம். ஏது தர்மாமிருதமிதம் யதோக்தம் பர்யுபாசதே ஸ்ரத்ததானா மத் பரமா பக்தாஸ்தே அதீவ மே பிரியாஹா. ரொம்ப பிடிக்கும் இந்த லாஸ்ட் ஸ்லோகம். பகவான் சொல்ற இவாளை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. யாரு பாருங்க, யாரெல்லாம் தூ ஆனால் தர்மத்தின் அமிர்தம் இதம் இந்த யதா போல யதா போல உக்தம் கூறப்பட்டுள்ளது. பரியுபாசத்தை முழுமையாக ஈடுபட்டு ஸ்ரத்ததானா நம்பிக்கையுடன் மத்பரமாக முழு முதற் கடவுளான என்னையே எல்லாமாக ஏற்று பக்தர்கள் தே அவர்கள் அதீவ மிக மிக மே எனக்கு பிரியமானவர்கள். மொழிபெயர்ப்பு: பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிகவும் மிகவும் பிரியமானவர்கள். எக்ஸாம்பிள் நம்ம டிவோட்டிஸ் தான், நம்ம கிளாஸ்ல உள்ள டிவோட்டிஸ் தான் எக்ஸாம்பிள். முன்னோடியா யார் இருக்காங்க? நம்ம கிளாஸ் டிவோட்டிஸ் தான். அப்ப நம்ம வந்து எவ்வளவு நம்பிக்கையோட நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். சோ நம்மளே பேட் பண்ணிக்கலாம். ஓகே, பொருளுரை. இந்த அத்தியாயத்தின் 2வது பதத்திலிருந்து இறுதி வரை மையாவேஷ மனோயேமா மனதை என்னில் நிலை நிறுத்துவாயாக என்பதிலிருந்து ஏது தர்மாமிருதம் இதம் நித்தியமான இந்த தர்மம் என்பது வரை தன்னை அணுகுவதற்கான தெய்வீக தொண்டின் வழிமுறையினை முழுமுதற் கடவுள் விளக்கியுள்ளார். எப்படியெல்லாம் பகவான் சரணடையணும், எப்படியெல்லாம் அவர்கிட்ட போகணும்னு சொல்லிட்டு எல்லா வழிமுறையும் அவர் வந்து காட்டி கொடுக்கிறார். அத்தகு வழிமுறைகள் இறைவனுக்கு மிகவும் பிரியமானது. அவற்றில் ஈடுபட்டிருப்பவனை அவர் ஏற்றுக்கொள்கிறார். அருவ பிரம்மனின் பாதையில் ஈடுபட்டிருப்பவன் சிறந்தவனா அல்லது பரமபுருஷ பகவானின் தனிப்பட்ட தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் சிறந்தவனா என்று அர்ஜுனனால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பரமபுருஷ பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுவதே ஆன்மீக தன்னுணர்வு பெறுவதற்கான எல்லா வழிமுறைகளிலும் மிக சிறந்தது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்று பகவான் தெள்ள தெளிவாக அவனிடம் பதிலளித்தார். அப்படின்னா பக்தி தொண்டுனா எப்படி பண்ண முடியும்? ஒரு அருவ ரூபத்தை நம்ம பக்தி தொண்டு பண்ண முடியாது. we can understand, ஞானம் வளர்த்துக்கலாம். ஓஹோ, அவர் அதுலயும் இருக்காரு இதுலயும் இருக்காரா, அப்ப அதுல இருக்காரோ, அப்ப இது ஞானம் வளர்த்துக்கலாம். ஆனா பக்தி எப்போ வரும்? when you have a form. ஏன்னா because we are embodied soul, நமக்கு ஒரு உருவம் இருக்கிறதுனால ஒரு உருவம் கடவுள் வந்து ஒரு உருவம் கொடுத்தாதான் நமக்கு வந்து அந்த ஒரு ஒரு ஈக்குவேஷன் வரும். we will start understanding. அவருக்கு வந்து ஒரு உடை உடுத்தணும், ஏன்னா நம்ம வந்து ஒரு உடை உடுத்திருக்கோம். அவருக்கு ஒரு திரவியம், நல்ல ஒரு கந்தம், ஒரு நல்ல கந்த லேப்பனம்னு ஒரு ஸ்லோகம் வந்தது. அந்த மாதிரி சந்தனம் எல்லாம் சாத்தலாம், அவருக்கு நல்ல ஒரு ட்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். அவருக்கு ஒரு ஊதுபத்தி, ஒரு கற்பூர ஆரத்தி, அவருக்கு ஒரு பசிக்குமே, நம்ம சாப்பிடுறோமே, அவருக்கும் ஒரு ஆஃபர் பண்ணும். அந்த மாதிரிலாம் ஒரு ஃபீலிங் எப்ப வரும்? ரூபத்துல தான் வரும். ஆனா பகவான் அது அக்செப்ட் பண்ற
பக்தி தொண்டுல பண்ணோம். அது வந்து ரூபத்தோட பகவானாக என்ன கருதி நீங்க வந்து வழிபடுறதுதான் சிறந்ததுன்னு பகவான் வந்து இது சொல்றார். என்ன படிச்சேன் அர்ஜுனன் பகவான் பதில் தொண்டாற்றுவதே எல்லா வழிமுறைகளுக்கும் மிக சிறந்தது என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்று பகவான் தெல்ல தெளிவாக அவனிடம் பதிலளித்தார். வேறு விதமாக கூறினால் நல்ல சங்கத்தின் மூலம் ஒருவன் தூய பக்தி தொண்டிற்கான பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான் என்றும் அதன் பின்னர் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு ஃபர்ஸ்ட் என்னது சங்கம் வளர்த்துக்கும். இப்ப நம்ம இஸ்கான்ல வந்திருக்கோம், ஒரு சங்கம் ஏற்பட்டு கொடுத்து இப்ப நம்ம எல்லாம் இப்ப எவ்வளவு 7வது மாசம் நம்ம சேர்ந்திருக்கோம். ஒரு சங்கம் ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து படிக்கிறோம், ஆஹா இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் படிச்சு நம்ம வந்து ஒரு சங்கத்திலிருந்து ஆன்மீகத்தை வளர்த்தணும் என்றும் அதன் பின்னர் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்று அதுதான் இப்ப பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் என்ன பண்றோம், எல்லாரும் அந்த ஷெல்டர் ஃபார்ம்ல ஃபில்அப் பண்ணி we are just trying to become ஒரு ஃபாலோவர்ஸா நம்ம வந்து அந்த குருவை நம்மளை ஏத்துக்கணும். குரு என்ன சொல்றாரு, ஆல்ரெடி குரு நமக்கு டைரக்டா சொல்ல மாட்டோம். ஆல்ரெடி இஸ்கான்ல சேர்ந்து நம்ம சொல்லியாச்சு, 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல், காலையில் சீக்கிரம் எல்லாம் சொல்லியாச்சு. அதெல்லாம் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆன்மீக குருவை ஏற்று அவரிடமிருந்து கேட்டு கீர்த்தனம் செய்து பக்தி தொண்டின் ஒழுக்க நெறிகளை நம்பிக்கை, பற்றுதல் மற்றும் பக்தியுடன் கடைபிடித்து பகவானின் திவ்யமான தொண்டில் அவன் ஈடுபடுபவனாகின்றான் என்றும் இந்த அத்தியாயத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பக்தி தொண்டின் பாதையே இந்த அத்தியாயத்தில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. பக்தியோடு அல்டிமேட் 12th சாப்டர் இதுதான். பக்தியோட இதோடு முடிஞ்சு இந்த அடுத்த ஞான யோகம் தான் ஆரம்பிக்கும். இதுல வந்து பக்தி தான் சிறந்தது என்று சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. எனவே பரமபுருஷ பகவானை அடைவதற்கு, தன்னுணர்வை பெறுவதற்கு பூர்ணமான ஒரே வழிமுறை பக்தி தொண்டு என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ள பரமபூர்ண உண்மையை பற்றி அறிவு கருத்து தன்னுணர்விற்காக ஒருவன் சரணாகதி அடையும் நிலை வரை மட்டுமே சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. ஒரு நிமிஷம் இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ள பரமபூர்ண உண்மையை பற்றிய அருவ கருத்து தன்னுணர்விற்கான ஒருவன் சரணாகதி அடையும் நிலை வரை மட்டுமே சிபாரிசு செய்யப்படுது. அவளுக்கு என்னது அருவ ரூப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சரணாகதி பஸ். அதோட வந்து அது வரைக்கும் தான் சொல்லப்பட்டிருக்கு. வேறு விதமாக கூறினால் தூய பக்தனுடன் சங்கம் கொள்வதற்கான வாய்ப்பினை ஒருவன் அடையாத வரை அருவ கருத்து பலன் தரக்கூடியதாக அமையலாம். பக்தனோட சங்கம் இல்லாத வரைக்கும், அடையாத வரை அருவ கருத்து பலன் தரக்கூடியதாக அமையலாம். ஆனா அப்புறம் என்ன ஆகும், பூர்ண உண்மையை பற்றிய அருவ கருத்தில் ஒருவன் பலன்களை எதிர்பாராமல் செயலாற்றுகின்றான், தியானம் செய்கிறான் மற்றும் ஜடத்தையும் ஆத்மாவையும் புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை விருத்தி செய்கிறான். அவன் எல்லாம் இதெல்லாம் அத்வைத்திஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ஜெகன் மித்யா. ஃபர்ஸ்ட் என்னது நம்ம பாக்குறது எல்லாம் மித்யா. ஏன்னா அதான் நம்ம இதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உறங்கும் போது நம்ம வந்து கனவு காண்றதுதான் நிஜம். அப்போ உறங்கும் போது அது நிஜம்னா, அப்போ நம்ம முழிச்சுட்டு இருக்கும் போது இது என்னது, இந்த உலகம் இல்ல, அது வந்து நிஜம் நினைக்கிறோம். இப்ப முழிச்சிடும் போது இது நிஜம் நினைக்கிறோம். பட் நமக்கு தெரியும் இப்ப முழிச்சுட்டு இருக்கும்போது அது சொப்னத்து உலகத்தை நம்ம பார்த்தெல்லாம் கனவு என்றால், கனவுல நம்ம வந்து தூங்குற நிலைமையில இருக்கிறவனுக்கு இது கனவு. சோ இதெல்லாம் ஜெகன் மித்யா. அவங்க வந்து என்னது I will get merged with Lord அந்த மாதிரி சொன்னாங்க. என்னது என்ன சத்தியம் ஜெகன் மித்யா அப்படி வரும். அப்ப அவளை பத்தி தான் இது போட்டுருக்கு. நாட் வெரி இம்பார்ட்டன்ட், I'll just keep reading. வேறு விதமாக கூறினால் தூய பக்தனுடன் சங்கம் கொள்வதற்கான வாய்ப்பினை ஒருவன் அடையாத வரை அருவ கருத்து பலன் தரக்கூடியதாக அமையலாம். அருவ கருத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து பலன், அவன் நல்லது பண்றான், அவன் வந்து படிக்கிறான், அது வந்து ஏதோ பலன் கிடைக்கும். பூர்ண உண்மையை பற்றிய அருவ கருத்தில் ஒருவன் பலன்களை எதிர்பாராமலும் செயலாற்றுகின்றான், தியானம் செய்கின்றான் மற்றும் ஜடத்தையும் ஆத்மாவையும் புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை விருத்தி செய்கிறான். ஞானம் அவளோட மெயினா ஞானம் தான், ஆனா பக்தி எல்லாம் கிடையாது. தூய பக்தனின் சங்கம் கிடைக்காத வரையில் இந்த அருவ கருத்து அவசியமானதாகும். அதிர்ஷ்டவசமாக தூய பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடும் ஆவலை ஒருவன் நேரடியாக விருத்தி செய்து கொண்டால் ஆன்மீக உணர்வின் முன்னேற்றத்திற்காக படிப்படியாக செல்ல வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. பகவத்கீதையின் நடுவில் உள்ள 6 அத்தியாயங்களில் விவரிக்கப்பட்டுள்ளபடி பக்தி தொண்டை மிகவும் உகந்ததாகும். உடலையும் ஆத்மாவையும் சேர்த்து வைக்கும் பொருட்களுக்காக ஒருவன் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனெனில் இறைவனுடைய கருணையால் அனைத்தும் தானாகவே கிடைக்கும். சோ என்னது ஃபைனலி இந்த நம்ம இப்போ என்ன பாதையில ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், ஒரு உருவத்தோட பகவானை வந்து வழிபடுறோம். நம்ம வந்து நம்ம ஆன்மீகத்துல பக்தி தொண்டுல நம்ம பண்ணும்போது நம்ம தான் வந்து பர்ஃபெக்டா நம்ம போயிட்டு இருக்கோம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் பக்தி தொண்டு என்னும் 12ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரே கிருஷ்ணா. தொண்டை போயிடுத்தேன்.